விந்தமாதி புருஷம் தமஹம் பஜாமி. அந்தாஸ்து கோட்டி சதவத்சரஹம் பிரமன்யோ வாயுரதோபி மனசோ முனிபுங்கவானாம் சோப்யஸ்தி யத் பிரபவசிம்னி அவிசிந்த தத்வே கோவிந்தமாதி புருஷம் தமஹம் பஜாமி. அந்தாஸ்து கோட்டி சதவத்சரஹம் முனிபுங்கவானாம் சோப்யஸ்தி யத் பிரபவசிம்னி விசிந்தயதத்வே கோவிந்தமாதி தம்மகம் பஜாமி. ஏகோ பசௌ ரச்சயிதம் ஜகதண்டகோட்டிம் யஷ்சக்துரஸ்தி ஜகதண்டசயாய அந்தः அந்தாந்தரஸ்தம் பரமாம்சு சயாந்தரஸ்தம் கோவிந்தமாதி புருஷம் தமஹம் பஜாமி. ஏகோபி அசோ ரச்சிதம் ஜகதண்டகோட்டிம் ஹரே கிருஷ்ணா மேம், சாரி கரெக்டா அது வரைக்கும் எப்போ முடிப்போம், அதனால தான் ஐ டோன்ட் வாண்ட் டு பிரேக். தேங்க் யூ. நோ ப்ராப்ளம். ஹரே கிருஷ்ணா. யாரும் கேட்கல நம்ம எக்ஸாம் எப்படி எழுதணும்னு. ஆனா எல்லாரும் வந்து லாஸ்ட் டைம் இவங்க எல்லாம் எக்ஸாம் பக்தி சாஸ்திரி டிசப்பாயிண்ட் ஆயிட்டாங்க, பேப்பர் சிம்பிளா இருக்குன்னு. சோ நம்மள மாதிரி கொஞ்சம் நிறைய கொடுக்கணும் லாங் ஆன்சர்ஸ். ஈஸியா இருந்ததா மாதாஜி? டஃப்னு சொல்ல முடியாது, ஆனா இட் இஸ் மோர் ஆஃப் கோர் டெக்னிக்கல் சைடு எழுத வேண்டியா இருக்கும் வித் எக்ஸாம்பிள்ஸோட. என்னன்னா ரீகலெக்ஷன் பண்றது வந்து கொஞ்சம் சிரமமாகும், டைம் ரொம்ப ஏன்னா ஒரு நாள் 2 நாள்லயே வந்து படிக்கணும்னா கஷ்டம் இல்லையா? உங்களுக்கு எல்லாம் இவ்வளவு உங்களுக்கு மாடியூல் 3 வந்து உங்களுக்கு எப்ப கொடுத்திருக்கேன்? ஜனவரியில கொடுத்திருக்கேன் நான். சோ இந்த டிசம்பர் ஜனவரி வரைக்கும் நீங்க படிக்கலாம். ஆனாலும் நீங்க இன்னும் ரெடி ஆகல எக்ஸாம். எங்களுக்கு பாத்தீங்கன்னா முடியல மாதாஜி. இப்ப எங்களுக்கு பாத்தீங்கன்னா இப்போ முடிஞ்ச உடனே இமீடியட் டெஸ்ட், ஒரு சாப்டர் டெஸ்ட். அண்ட் இன்டெப்தா வந்துச்சு நேத்து. என்ன ப்ராப்ளம்னா ஐ திங்க் ஒரு ஸ்லோகத்துக்கும் இன்டெப்த். அண்ட் டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா தேர்ட் சாப்டர்ல ஸ்லோகம் வேற தெரியாது பயாட்டா. அதனால கிராப்பிள் பண்றதுக்குள்ள கண்ணை மூடிட்டு எந்தடா டெக்ஸ்ட்னு தேட வேண்டியதா இருந்துச்சு கொஞ்சம் மைண்ட்ல. ஸ்லோகம் ஒன்லி அந்த 28th ஸ்லோகம் ரீகலெக்ட் பண்ண முடியாது இல்லையா? ஏதத் ஷாம்ச பும்சாக. அது ஒண்ணு. ஆனா அத கூட நம்மளால வந்து சரியா எழுத முடியாது அந்த மாதிரி. ஏன்னா படிக்கிறதுக்கான டியூரேஷன் ரொம்ப கம்மி. அதனாலதான். அண்ட் சடனா வந்து எல்லாருமே ரிவைஸ் பண்ணோன்றது நேத்து என்ன புரிஞ்சிச்சுன்னா, டக்குன்னு என்ன சொன்னாங்கன்னா, பக்தி சாஸ்திரியில படிச்ச 2 ஸ்லோகமோட எக்ஸாம்பிள் எடுத்து இது கனெக்ட் பண்ணுங்க. நாங்க பக்தி சாஸ்திரியில என்ன படிச்சோன்றதே ஒரு 2 minutes ஞாபகம் இல்லை எனக்கு. ஆமா, படிச்சோன்றத வந்து மீண்டும் அதை கோரிலேட் பண்ணணும் அந்த சிச்சுவேஷன். நிறைய படிச்சிருப்போம், ஆனா அதை கோரிலேட் பண்ணணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. மாதாஜி ஈஸியா இருந்ததா நேத்துக்கு? இட் இஸ் நாட் டஃப். டஃப் கிடையாது, ஈஸும் கிடையாது, ரெண்டுமே கிடையாது. அதாவது நிறைய அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா என்னன்னா டைமும், எனக்கு இந்த டைப்பிங் அவ்வளவு வராது ஃபாஸ்டா. அது வேற ஒரு பெரிய தலைவலி. டைப் பண்றது அவ்வளவு ஃபாஸ்டா வராது. எழுதிடுவேன், ஆனா மறுபடியும் அந்த பிடிஎஃப் எழுதி அனுப்ப கூடாதா மாதாஜி? எழுதி அனுப்பலாம், ஆனா அதுக்கு மறுபடியும் ஒரு இதுவா வந்து ஜாயின் பண்ணி பிடிஎஃப் கன்வெர்ட் பண்றது அது ஒரு டைம் இல்லையா? அந்த டைம் பதிலா டைப்பே பண்ணிடலான்ட்டு இப்பெல்லாம் டைப்பே பண்ணிடுறேன் நானு. அதனாலதான் ரொம்ப சிரமம். ஓகே, பகவான் என்ன கொடுக்குறாரோ எழுதலாம். டைப்பிங் வந்து ஆடியோ எடுத்துருங்க மேம். டோன்ட் டைப். ஆக்டிவேட் ஆடியோ டவுன்லோட் அண்ட் சொல்ல அதை டைப் பண்ணும். அப்படியா? சில நேரம் தப்பா பண்ணுது மாதாஜி. அது கொஞ்சம் கரெக்ட் பண்ணும் மாதாஜி. மீனிங் தப்பா போகுது மாதாஜி. இல்ல நீங்க தமிழ்ல டைப் பண்றது ப்ராப்ளம் இருக்கும், இங்கிலீஷ்ல ரொம்ப டிஃபரன்ஸ் இருக்காங்க. அப்படியா? I am only technically not. ராதிகம்மா நேத்து நான் சப்மிட் பண்ணும்போது உங்களோட தான் வந்துச்சு எனக்கு. மேம் I want to tell him that மேம். எனக்கு சப்மிட் பண்றச்சே தனலட்சுமி மேம் வருது. நீங்க பேப்பர்ல உங்க பேர் போட்டீங்களா? இல்லப்பா, போடலையே. போடலையா? ஆக்சுவலி என்ன ப்ராப்ளம் என்னால அனலைஸ் பண்ண முடிஞ்சது. நீங்க அந்த அக்கௌண்ட் ஸ்விட்ச் அக்கௌண்ட் செலக்ட் பண்ணும்போது நீங்க கரெக்டா கேஷவால செலக்ட் பண்ணிட்டீங்களான்னு ஒரு வாட்டி பாத்துக்கோங்க.
நான் எடுக்கல மேம், நான் ராதிகா தான் எடுக்கிறேன், ராதிகா 16. ஆனா எனக்கு அது எடுத்தா என்ன ஆகுதுன்னா என்னோட இமெயில் ஐடி எல்லாமே இட் இஸ் டெல்லிங் நோ யூ ஷுட் டூ ரெகுலர் அக்கௌண்ட் இஸ் திஸ் ஆட்டோமேட்டிக்கா ஸ்விட்ச் ஆகுது. எனக்கு 4 தடவை அப்லோட் பண்ணேன். So I didn't really கேஷவா பண்றதால it is recognizing as கேஷவா is my original account. மத்ததெல்லாம் passive account சொல்லி it is எனக்கு அந்த ஆப்ஷனே கொடுக்கல. 1 செகண்ட்ல it is going. டக்கு it's picking the account and full இதாகுது. ஆனா நீங்க அந்த எங்கனாக்கா நீங்க அந்த லிங்க் ஓபன் பண்றீங்க இல்லையா, அந்த இடத்துல மேல பாத்தீங்கன்னாக்கா கேஷவாவா என்ன காட்டுது அதே மாத்திடுறேன். அங்கதான் நீங்க மாத்தணும். There only switch account னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. சரி, நீங்க சொல்ற லாஜிக் படி எடுத்தா மேம் நான் தான் லாஸ்ட் பேப்பர் சப்மிட் பண்ணேன். பட் why should you have a problem? உங்களுக்கே ராதிகான் ஷிஃப்ட் ஆகுது. automatically your name only got populated. அதுவே தப்பா இல்லையே? இப்போ நான் சொல்றது தப்பா இருந்தா first you are only submitted the paper. நான் லாஸ்ட் ஸ்டார்ட் பண்ணி இதெல்லாம் பண்ண அப்புறம் தான் எனக்கு சப்மிட்டே பண்ணேன். ஏன்னா நான் ரெக்கார்டிங் பண்ணிட்டேன். ஓகே, அது எனக்கு தெரியல. அது என்னன்னு செக் தெரியல. Yes, I don't know. உங்க தயவு செஞ்சு நெக்ஸ்ட் டைம் பேப்பர்ல உங்க பேர் எழுதுங்க மேம். ஏன்னா நான் பேர் இல்லனா உங்களால கண்டுபிடிக்கவே முடியாது. ஆல்வேஸ் பேப்பர் ஆன்சர் பேப்பர் should have your name. நான் எழுதி இருக்கேன். இல்ல அதுக்கு அப்புறம் PDF கன்வர்ட் பண்ணி மறுபடியும் பண்ணி கொடுத்தேன் நான். I sent it in an email. Even then have you written your name in the PDF? Yes, I written. I've written, then it's okay. Sure. Written, but so many times I have submitted. I don't know. நான் கூட 4 times submitted, so I have to ask him. நான் சொல்லிட்டேன். So it's no, but okay. I'll message him. To go by the name. That Rohini Mataji I got that email ID from her. It's better if something goes wrong we send it through email. Yes, Hare Krishna. Thank you ma'am. Hare Krishna. நீங்க வந்து ஃபர்ஸ்ட் கண்டா மட்டும் ஃபர்ஸ்ட் கண்டால ஃபர்ஸ்ட் சாப்டர் முடிச்சிருக்கீங்களா மாதாஜி? 3 சாப்டர். 3 சாப்டர். ஒரு சாப்டர் முடிச்சு you will get what is that exam. இப்போ இந்த வாரம் முடிச்சாங்கன்னா அடுத்த வாரம் எக்ஸாம். இப்போ 3 எக்ஸாம் எழுதிட்டீங்களா அதுக்குள்ள பக்தி விபாவா? ஓ, every chapter will be over. ஸ்பீடா தான் போறாங்க மாதாஜி. இதுவும் நல்லதுதானே மாதாஜி, அப்பப்ப படிச்சதை அப்பப்ப எழுதிடுறோம். இல்ல மாதாஜி, அதோட எண்ட் ஆகாது. மறுபடியும் ஒரு எக்ஸாம் இருக்கும். வேற அந்த ஃபர்ஸ்ட் 3 15 சாப்டர் ஆனப்புறம் ஒரு எக்ஸாம் இருக்கு. எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஒரு எக்ஸாம். நேத்து அதான் ஆச்சு. 3rd சாப்டர் எழுதினோம். டக்குன்னு வந்து சாப்டர் 1ல இருந்து ரெஃபர் பண்ணி பக்தி சாஸ்திரியில என்னலாம் பக்தி சாஸ்திரியில என்ன படிச்சோம் நான் கேட்டேன். பக்தி சாஸ்திரியில என்ன எடுக்கும்? யூ கேன் ரெஃபர் வாட் எவர் ஈஷோ என்னோடி. அந்த டைம் வந்து ரொம்ப பிளாங்கா இருக்கும். டக்குன்னு டைம் ரொம்ப கம்மி. டைம் ரொம்ப யோசிக்க கூட டைம் இருக்காது. நோ சாய்ஸ். எல்லா क्वेश्चन அட்டெண்ட் பண்ணனும். 1 மணி நேரமா மாதாஜி? ஆமா 1 மணி நேரம். இல்ல 1 ஹவர் இல்ல 1 ஹவர் எக்ஸாம். நாங்க 1.5 மணி நேரம் எடுத்தோம். ஆமா 1.5 மணி நேரம் எடுக்கணும் நாங்க. ஆனா என்னன்னா சாய்ஸே கிடையாது. எல்லாமே 10 क्वेश्चनக்கு 10 क्वेश्चन பாஸ் மார்க் 25 மார்க்ஸ். 30 மார்க்குக்கு 25 மார்க் பாஸ் பண்றது. ஓ அது எனக்கு தெரியாது மேம். ஆமாவா? ஆமா, மேல டைட்டில் பார்க்கவே இல்லையா? பார்க்கல நான் அத பார்த்து தான் ரொம்ப அப்ப ஒரு ஆன்சர் மட்டும் ஃபெயில். ஆமா, முதல்ல அததான் பார்க்கணும் மாதாஜி. அத படிச்சணும் மாதாஜி. எவ்வளவு மார்க் முதல் இன்ஸ்ட்ரக்ஷன் அத படிச்சணும். அப்படியே நான் படிக்கிறதே இல்ல. கெட்ட பழக்கம். ஃபர்ஸ்ட் இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்க எல்லாமே நிறைய எழுதுவீங்க, நல்லா எழுதுவீங்க. அதனால அத உங்களுக்கு பார்க்க வேண்டிய பாஸ் ஆகணும்னு நினைக்கிறேன். அவசியம் இல்ல மாதாஜி. இல்ல மாதாஜி, அப்படி இல்ல. இன்ஸ்ட்ரக்ஷன் எப்பவுமே படிக்கணும். அது நான் பண்றதெல்லாம் நல்ல புத்தி இல்ல. நான் நிறைய பேட் ஹேபிட்ஸ் இருக்கு. அது இல்ல பாயிண்ட். பட் நான் யூசுவலா ஸ்டார்ட் பண்ணிடுவேன். என்ன ஆன்சர் எல்லாம் தெரியுதோ கடன்னு அடிச்சுட்டே போயிட்டு அதுக்கப்புறம் தான் ரிவைஸ் பண்றதுதான் ஸ்பெல்லிங் எல்லாம் செக் பண்ணுவேன். ஸ்பெல்லிங் எல்லாம் செக். இங்க பாத்தீங்கன்னா மினிமம் குவாலிஃபைங் மார்க்ஸ் 25 ஒரு முறை டைட்டில்ல. I will show now. show everybody should see. Yeah, show. எனக்கும் நானும் ஆமா. see இந்த இடத்துல see answer the question below. Each question carries 3 marks. Minimum qualifying marks 25 marks. so இந்த மினிமம் குவாலிஃபைங் மார்க்ஸ்லயே நமக்கு எல்லாமே போயிடும். அப்படின்னா நீங்க வந்து 3 மார்க்னா 8 கொஸ்டின் வந்து கண்டிப்பா பாஸ் ஆகணும். 8 கொஸ்டின் வந்து கிளியரா ஆயிடும். ஆமா, எனக்கு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. நான் என்னென்ன தெரிஞ்ச எல்லாமே டைரக்ட் இன்டைரக்ட் அதுக்கப்புறம் வந்து ஸ்வயம் ரூபா ஸ்வயம் பிரகாஷ் இது எல்லாமே எழுத வேண்டியதாயிடுச்சு. சோ பேசிக்கலி இதுல ஆன்சர் ரூபா ஸ்வயம் பிரகாஷ். the 6 புருஷா அவதார், அந்த 6 அவதார்ஸ் நோ the main classification ததேக ரூபம் அவதார்ஸ் குண ரூபம். அதேதான்மா, அதுதான் இங்க எழுதிருக்கேன் பாருமா, கீழ எல்லாமே எழுதிருக்கேன். no I'm not telling you. இல்ல மேம், நீங்க எழுதலன்னு சொல்லல. I'm not seen the answer. I am telling you that is what they wanted. so நான் இது 1 லைன் நான் 5 லைன்ஸ்ல 6 லைன்ல முடிச்சிட்டேன். ஓகே, அதாவது டைரக்ட் இன்கார்னேஷன்ஸ் இன்டைரக்ட் இன்கார்னேஷன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த ஒரு பர்டிகுலர் ஸ்லோகம்ல வரும்ல உனக்கு அந்த இது ஸ்வயம் ரூபா ஸ்வயம் பிரகாஷா
அதுக்கப்புறம் வந்து பிரபவ, வைபவ, அதுக்கப்புறம் வந்து ஆவேஷா, விலாசா, ஆவேஷா அண்ட் ஜீவா இல்லையா? இதுதானம்மா? அவர் மெயின் 6 குணாவதார், மன்மந்திர அவதார், லீலா அவதார். ஓகே ஓகே. சோ அது அண்ட் one எக்ஸாம்பிள். ஓகே ஓகே. எனக்கு இது ரொம்ப மாதிரி கன்ஃபியூஸ் வந்தது. நாட் தட் இருக்கிறதுலே மோஸ்ட் டஃப் क्वेश्चन நான் ஃபீல் பண்ணது என்னன்னா, நீங்க எல்லாம் ஈஸி சொல்வீங்க, எல்லாருக்கும் கேட்டுக்கோங்க. வாட் இஸ் த குவாலிஃபிகேஷன் டு என்டர் த கிங்டம் ஆஃப் காட்? அங்கதான் அடி வந்துச்சு எனக்கு. அது வாஸ் அ டீடைல் ஆன்சர். நான் ஒன் வேர்ட்ல எழுதியிருப்பேன், லவ், பிரேமா, காலி. அது அண்ட் ரெஃபர் ஃப்ரம் பர்டிகுலர் டெக்ஸ்ட். நாங்க அந்த டெக்ஸ்ட் ஞாபகமே வரல மேம். திங்க் பண்ணி 3 பாயிண்ட். எனக்கு ஐ திங்க் ரீ எக்ஸாம் கண்டிப்பா நான் எழுதுவேன்னு நினைக்கிறேன். இல்ல நான் எழுத மாட்டேன். அது அப்புறமா தலையை போட்டு உடச்சிட்டு இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி எழுதிட்டேன். சான்ஸ்கிரிட் வேர்டு கொஞ்சம் கொஞ்சமா வந்துச்சு எழுதி இது. ஸோ ஓகே, ஐ டிட் பேப்பர் வெரி வெல். ஆனா ஐ திங்க் வி நீட் மோர் டைம். ஸோ நெக்ஸ்ட் டைம் ஐ வில் டெல். இவ்வளோ மாதிரி பேப்பர் இருந்தா யூ ஷுட் ஹேவ் எல்லாமே அப்படின்னு. ஐ திங்க் ஃபார் திஸ் தே வில் கிவ் லிபரல் இந்த வாட்டி, இந்த ஒரு வாட்டி மட்டும். அடுத்த வாட்டி அப்படின்னு உங்ககிட்ட யார் சொன்னாங்க? நான் ஃபீல் பண்றேன் as a teacher. ஓ அச்சா. This is my experience as a not in the spiritual teacher, as a generic teacher. Okay, I think பிரேமா மத்தாஜி நீங்க வளர்ந்த கூட அப்படிதானே சொல்வீங்க. பப்ளிக் எக்ஸாம் வேல்யூவேஷன் போனாக்க பேப்பர் டஃபா இருந்தா உங்களுக்கு என்ன சொல்லுவாங்க? ஜஸ்ட் ஏதாவது அட்டெண்ட் பண்ணிருந்தா கூட மாதாஜி கொஞ்சம் லிபரலா பண்ணுங்க, லிபரலா தான் திருத்துவோம். But நான் I have been in the valuations ma. I have been in the engineering college valuations. Okay, so when paper is very very tough, if something they have written also you give 1 or 2 marks so that you push to pass. அதனால ஒரு 24 மார்க்ஸ் கொடுத்து பிரான் சைத்தன்யா பிரபு நம்மள புஷ் பண்ணணும். I didn't do well yesterday because I didn't study also. No, not you. Nobody did well. Full remarks came. அங்கே டைப்லயே பட்டாங்க மேம். டோட்டலி we didn't expect that style of paper. அது முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணிருக்கணும் அவர் இல்லையா? பண்ணிருந்தா ஒரு அளவுக்கு ப்ரிப்பேர் ஆயிருக்கணும். பட் என்னன்னா லாஸ்ட் மொமெண்ட்ல படிச்சது ஒரு விதத்துல அட்வான்டேஜ். ஏன்னா அந்த ஆமா, அவருக்கு எங்க சிலபஸ், அந்த சிலபஸ் அவர் கண்டிப்பா நமக்கு ஷேர் பண்ணணும். So you ask him actually because how he got that. No, in that type of questions I think whatever it has been asked, அது வந்து it is very very simple what he has shared actually. He has uploaded that in the PPT ma'am. I'll tell him to upload in the PPT. PPT இல்லையா? ஆமா, he is typed. Ask him. அது அவரே PPT ல போட்டிருக்காரு அந்த டெக்ஸ்ட் எப்படி இருக்கணும்ன்றதா. he is referred yesterday. Suddenly he is realized, oh இப்படிதான் question paper செட் பண்ணனும்னு சொல்லிட்டு அப்படி he told I just referred in the yesterday and I realized this is how the paper should be சொல்லி he threw an atom bomb. The moment he told that itself I understood this is going to be a mess. ஏன்னா இது எப்படி என்ன தெரிஞ்சது எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. ஸ்ரீமத் பாகவதம்ல அந்த பர்டிகுலர் சாப்டர் ஃபர்ஸ்ட் லைன்ல இருந்து லாஸ்ட் லைன் வரைக்கும் தெரிஞ்சா எழுதலாம், தெரியலன்னா நம்ம திணறுவோம். அதுக்கப்புறம் ரெஃபரன்ஸ் ஞாபகம் வந்தா எழுதலாம். அது என்னன்னா நல்ல வேலை கொஸ்டின் ஆன்சர் படிக்கல மேம், இல்லன்னு சொன்னீங்கல்ல நம்ம, அதனால நான் கண்டென்ட் படிச்சேன், அதனால கொஞ்சம் அப்படி இப்படி மேனேஜ் பண்ண முடியுது. இல்லைன்னா எல்லாரும் மெசேஜ் நாட் பாசிபிள், வெரி டிஃபிகல்ட். ஐ திங்க் எல்லாருமே யூஸ்வலா நான் தான் கடைசி வரைக்கும் எழுதுவேன். நேற்று என்னன்னா எல்லாருமே கடைசி வரைக்கும் எழுதிட்டு இருந்தீங்க ஆல்மோஸ்ட். I am very slow only. இல்ல, நாட் ஸ்லோ, ஃபாஸ்ட். எவ்ரிபடி ரோட் till the end. Okay, I'll leave this. நான் எண்ட் பண்றேன் மேம், நான் முடிச்சுக்கிறேன். catch you later. ஹரே கிருஷ்ணா எல்லாரும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா எல்லாரும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீங்க எல்லாரும் இந்த மாதிரி ஒரு எக்ஸாம் நீங்க ஃபேஸ் பண்ணீங்கன்னா எவ்வளவு டஃப்பான ஒரு லெவலுக்கு நாம படிக்கணும், நாம எந்த அளவுக்கு இன்னும் நாம டெப்தா படிக்கணும், டெப்தா அனலைஸ் பண்ணணும், அதை வந்து ரியலைஸ் பண்ணணும் அப்படிங்கிற அந்த உணர்வு. பக்தியே வந்து டிவோஷனல் சர்வீஸ், எஸ் நம்ம பூஜை புனஸ்காரங்கள் பண்றது எல்லாமே ஒரு புறம் இருந்தாலும் எதற்காக பண்ணுகின்றோம், எதனால இதெல்லாம் நம்ம செய்யணும், இதெல்லாம் நம்ம நன்னா தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வேதாந்தங்கள் எல்லாம் நம்ம கண்டிப்பா படிக்கணும். இத படிக்கலன்னா நமக்கு நாம எதற்காக செய்கின்றோம் என்று புரியாது இல்லையா? இப்போ தேவ வழிபாடு பண்றோம் இல்லையா? வீட்டுல வந்து நம்ம 4 பேர் இருந்தாக்கா 4 பேர் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமான ரியலைசேஷன் இருக்கும், அவங்களுடைய அனுபவங்கள் இருக்கும், நம்பிக்கை இருக்கும் இல்லையா? முதல்ல நம்பிக்கை, அதுக்கப்புறம் தான் அவங்களுடைய பிரயத்தனங்களே இருக்கும். ஸோ அப்போ அடுத்தவங்களுடைய பிரயத்தனம், நம்பிக்கை வந்து
நம்மளோட டேலி ஆகலைன்னா நாம் அதை வந்து வி ஷுட் நாட் டிஸ்ரெஸ்பெக்ட் ஆக்சுவலி, இல்லையா? ஸோ அவர்களுடைய நம்பிக்கை அவர்கள் வந்து செய்யட்டும்னு நம்ம வந்து எஸ் சொல்றது வந்து நல்லது சொல்லணும், இட் இஸ் த ஹையஸ்ட் அப்படிங்கறது வந்து. ஆனா அவங்கள வந்து நம்ம டிஸ்ரெஸ்பெக்ட் வந்து பண்ணக்கூடாது ஆக்சுவலி. ஸோ பிகாஸ் ஒவ்வொருத்தருடைய நம்பிக்கை அவங்களுடைய கர்ம பலன் இல்லையா, அடுத்து அவங்களுடைய முயற்சி, இது எல்லாமே தான் அவங்கள வந்து எந்த வழியில போகணும் அப்படிங்கறத வந்து எடுத்துரைக்கும். ஸோ அதனால அவங்களுடைய நம்பிக்கையை வந்து நம்ம என்னைக்குமே பாழ் பண்ணவே கூடாது. ஓகே, ஸோ தேவ வழிபாடினுடைய முக்கியத்துவம் வந்து நம்ம பகவானுடைய அதாவது பக்தியை வந்து நம்ம எவ்வாறு எடுத்து போகணும்ன்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனா அதை வந்து புரிஞ்சு கொண்டு நம்ம செய்யணும். புரியாம செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அறகுறையாதான் நிற்கும். ஸோ எதனால நாம பகவானை மட்டும் வணங்கணும், எதற்காக தேவ வழிபாடு வந்து நாம வந்து அவ்வளவு முக்கியத்துவம் அற்றது என்பதையும் நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா எல்லாருமே வந்து பகவானுடைய வழிபாட்டுல அவங்க வந்து கலந்துக்குவாங்க. அங்கேயே நம்ம அவங்களுடைய தரிசனத்தை பெறலாம், அவங்களுக்கும் நம்ம மரியாதைகளை கொடுக்கலாம். ஆனா இதை மட்டுமே செய்தால் முக்கியமான, அதாவது நம்முடைய ஃபியூச்சரை பத்தி நாம என்னைக்குமே யோசிக்காத தன்மைக்கு சென்று விடுகின்றோம் இல்லையா? சோ ரொம்ப முக்கியம். ஆனா வி ஷுட் நோ வேர் தட் பவுண்டரி லைன் வருது இல்லையா, தட் இஸ் அ வெரி வெரி ரேசர் கட் மாதிரிதான். அதை வந்து நாம மனசை புண்படுத்தாத விதத்துல எடுத்துட்டு போகிறதுக்கு நாம கண்டிப்பா பழகணும். அது வந்து பக்குவத்தால வரும், அதை வந்து உணர்வதால மட்டும்தான் வரும். பக்தியின் தரப்புல நாம் செல்லும் பொழுது அட்டென்டிவா நம்ம செய்யணும் இல்லையா? சோ நம்ம 10 அபராதங்கள்லயே கடைசி அபராதமாக வந்து இன்அட்டென்டிவ் சாண்டிங் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? கவனமற்ற நிலையில நாம என்ன பண்றோம், ஜபமாலையை உருட்டுறோம். சோ அதனால எந்த நன்மை இருக்கின்றது? கண்டிப்பாக நன்மை என்பது கிடையாது. இட் இஸ் அ டிஸ்ட்ராக்டட் வே இல்லையா? அதனாலதான் நம்ம எப்ப வேணாலும் ஜபமாலை உருட்டலாம், மத்திய ராத்திரில கூட எழுந்து உருட்டலாம், ஒன்னும் தப்பு கிடையாது, உட்காந்து ஜபம் பண்ணலாம். ஆனா நம்ம பண்ணக்கூடிய அந்த விதம் வந்து பகவானை மையமாக வச்சு நம்ம வந்து பண்ணணும், மனதுல நினைத்து கொண்டு பண்ண வேண்டும், அவர் திருப்பாதங்களை எண்ணிக்கொண்டு நாம செய்ய வேண்டும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நாம எந்த அளவுக்கு அட்டென்டிவா அவரை எண்ணிக்கொண்டு நம்ம செய்யறோமோ அந்த அளவுக்கு, இப்ப நாங்கெல்லாம் சிரமம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, கொஷின் பேங்க், அதெல்லாம் சிரமமாவே தெரியாது. கண்டிப்பா இது என்னுடைய ரியலைசேஷன் தான். நேத்து நான் பண்ணது எஸ் வாட் வி டிட் மிஸ்டேக் அப்படிங்கிறது வந்து நான் பண்ண தவறு என்னன்னா, ஒரு நாளா இருந்தாலுமே முன்னாடியே படிச்சுக்கணும் அப்படிங்கிறது வந்து உங்களோட எல்லாம் இந்த உரையாடல் இந்த கிளாஸ் எல்லாம் எடுத்து ஓரளவுக்கு நன்னாவே ஞாபகம் இருக்கக்கூடிய தன்மை தான் இருக்கு. ஆனாலும் பயிற்சி என்பது அவ்வளவு முக்கியம். ஒரு தடவைக்கு 4 தடவை அந்த அத்தியாயத்தை படிச்சிருந்தா அந்த கொஷின் பேங்க், அந்த கொஷின் எந்த கொஷின் கேட்டிருந்தாலுமே நம்மளால எழுதி இருக்க முடியும். அவ்வளவு சிரமமே கிடையாது. ஏன் நான் அதை வந்து சிரமம் இல்லை, அதாவது கஷ்டம் இல்லைன்னு சொன்னேன், ஈஸின்னு சொல்ல முடியாதுன்னு ஏன் சொன்னேன்னா, அதை புரிஞ்சுட்டு எழுதுறதுக்கான மனப்பக்குவம் நமக்கு இல்லை. ஓரளவுக்கு தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியாது இல்லையா, மேலும் ரீகலெக்ட் பண்ண முடியாது. அதனாலதான் அது அவ்வளவு ஆழ்ந்து படிச்சாதான் மாதாஜி அது புரிஞ்சு நல்ல டீப்பா படிச்சாதான் புரிஞ்சுக்க முடியும். You should give more attentive reading இல்லையா? 3rd சாப்டர்ல அதுதான் மெயினா சொல்றது. Each and every sentence has a meaning மாதாஜி. ஒவ்வொரு சென்டென்ஸுக்கும் மீனிங் இருக்கு, நிறைய இருக்கு. அதனால வந்து நாம வந்து அதன் மீது மனதை லயித்து படிக்கணும். சோ படிச்சாலுமே 1க்கு 4 வாட்டி படிக்கணும். ஒரு வாட்டி மட்டும் படிச்சா ரீகலெக்ட் பண்ண முடியாது இல்லையா? நான் ஒரே வாட்டி தான் படிச்சுட்டு போனேன். அதனாலதான் ரீகலெக்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப முதல் நாள் தான் சொன்னீங்க மாதாஜி, இன்னைக்குதான் படிக்க போறேன்னு சொன்னீங்க, போய் எக்ஸாம் எழுதுறீங்க. ஆமா, அதுவும் மத்தியானம் வரைக்கும் எனக்கு டைம் கிடைக்கல. மத்தியானம் 3 மணிக்கு மேலதான் படிக்கவே ஆரம்பிச்சேன் நானு. 6 மணி வரலும் ஒரு 3 மணி நேரம் தான் வந்து எப்படி என்ன கருத்து இதெல்லாம். ஆனா ஒரு வாட்டி பதிஞ்சது மீண்டும் ஒரு முறை பதிய வைக்கிறதுக்கு டைம் கண்டிப்பா எனக்கு முழுமையா கிடைக்கல. சோ இப்படி நம்ம படிக்கிறதுக்கு வந்து ஒரு நேரத்தை கண்டிப்பா ஒதுக்கணும். ஸோ இப்ப என்ன லெசன்ஸ் லேர்ன்ட் என்னன்னா, இப்போ இந்த வாரம் சொல்லி கொடுத்தாங்களா, அதை வந்து கொஞ்சமாவது ஒரு 4 வாட்டி படிச்சு வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்திருக்கு. எஸ், தவறு இழைத்த பிறகு அதற்கான அந்த தவறை இழைக்காம இருக்கிறதுக்கான மார்க்கம் எது உங்களுக்கு எல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, இப்பத்துல இருந்தே நீங்க 4 வாட்டி படிங்க. ஒரு வாட்டி படிச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களால எழுதவே முடியாது. ஏன்னா நமக்கு
வந்து மெமரி ரொம்ப ரொம்ப கம்மி இல்லையா? அதுவும் குட் திங்ஸ் எல்லாமே வந்து ஆழ்ந்து பதியணும்னா ஒரு 10 வாட்டி படிச்சாதான். இப்ப ஏதாவது சடனா ஒரு ரெக்ரியேஷன், ஒரு உரையாடல் எல்லாம் நம்ம ஈஸியா மனசுல எப்பயோ ஒருத்தர் நம்மள திட்டினது வந்து ஆழமா பதிஞ்சிருக்கும் இல்லையா? the negative things will go very easily inside the heart. ஏன்னா இந்த பிரபஞ்சத்தினுடைய தன்மையே அப்படிதான். ஆனா அதுவே வந்து நன்மையான சில வார்த்தைகள் எல்லாமே நம்ம மனசுல ஆழ்ந்து பதியணும்னா இட் வில் டேக் டைம் இல்லையா? ஒரு தடவைக்கு 4 தடவை பண்ணா மட்டும்தான் நம்மளால வந்து ரீப்ரொடியூஸ் பண்ண முடியும். அதனாலதான் தட் இஸ் a lessons learned. ஸோ இத்தனைக்கும் ஒரு ரவுண்ட் மட்டும்தான் படிச்சேன். ஆனா எல்லாமே ஒரு மாதிரி கன்ஃபியூஷனாக ஒரு ஆன்சர் ஆக்சுவல் இல்லையா? ஸோ நம்ம அதை டெஃபினட்டா இது ஆன்சர்ன்னு தெரிஞ்சிருக்கலாம். ஆனா அது மட்டும்தானான்றத அந்த பவுண்டரிய வந்து போடுறது வந்து ரொம்ப சிரமமா இருந்துச்சு. இப்போ மாதாஜி சொன்ன மாதிரி எஸ் குணாவதாரம் எழுதியிருக்கேன், லீலாவதாரம் எழுதியிருக்கேன், ஸோ எல்லாமே எழுதியிருக்கேன். பட் ஆனாலும் இட் இஸ் நாட் த டெஃபினிட் அப்படிங்கிறது வந்து என் மனசுக்குள்ளே வர. ராதிகா மாதாஜி சொன்ன மாதிரி உள்ள அந்த கண்டென்ட்ட படிச்சாதான் ஞாபகத்துல இருக்கு மாதாஜி. சும்மா இந்த கொஸ்டின் ஆன்சர்ஸ் மேலா படிச்சுட்டு போனா அது கொஸ்டின் ஆன்சர்ஸ் எதுக்குன்னா கொஸ்டின் இப்படி வந்தா இப்படி ஆன்சர் எழுதணும்ன்றத வந்து ஓரளவுக்கு நம்ம டிஃபைன் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் மாடல் கொஸ்டின். ஆனா எங்களுக்கு அந்த கொஸ்டின் பேப்பர்ல இருக்கிறதே வந்து வர்றது கிடையாது. எங்களுடைய கொஸ்டின் பேப்பரே டிஃபரெண்டா இருக்கு. நீங்க பாத்தீங்க இல்லையா? சோ டோட்டலி அந்த கொஸ்டின்ல அந்த வார்த்தைகளே என்னமோ டிஃபரெண்டா இருக்கு மாதாஜி. அன்னைக்கு அந்த சுவாதீனம் அதுவே புரியல. நீங்க உங்களை கேட்ட பிறகுதான் எங்களுக்கு புரிஞ்சுது. சுவாதீனமாக செயல்படுதல் எடுக்குது. இண்டிபெண்டன்ட்ங்கிறது அர்த்தம் புரியுது. ஆனா அத வந்து எப்படி அதுல உள்ள நுழைச்சு எழுதுறதுன்னு தெரியல. சுவாதீனமா இருக்கான் அவன் அப்படின்னா சுதந்திரமா இருக்கான் அப்படின்னு அத வந்து அந்த பதில்ல சேர்த்து எழுதுறதுக்குள்ள பிராக்டிக்கலா வேற அதை சேர்க்க வேண்டியதா இருக்கு. பிராக்டிக்கலா நம்ம என்ன அது ரொம்ப அந்த ஒரு வார்த்தை நீங்க இல்லாம இருந்தீங்கன்னா அந்த கேள்வி நல்லா இருந்திருக்கு. அதனால வந்து நம்ம உங்களுக்கு ஆக்சுவலி ரொம்ப ரொம்ப சுலபமான கொஸ்டின்ஸ் தான் நாங்க கொடுக்கறதே. நான் அசைன்மெண்ட் லாஸ்டா உங்களுக்கு கொடுத்தேன் பாருங்க, அது எங்களுக்கு கொடுத்த அசைன்மெண்ட். சோ எப்படி இருக்கும்ன்றது நாங்க எல்லா அசைன்மெண்ட்டுமே அப்படிதான் எழுதணும். ஸோ இட் வாஸ் வெரி அசைன்மெண்ட் ஓப்பன் புக் எழுதுறது எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையா இல்லை. க்ளோஸ் புக் எழுதுறது வந்து ரீகலெக்ஷன் ரிலேட்டிங் இங்கதான் எங்களுக்கு இருக்கிறது. ஏன்னா சின்ன சின்ன டெக்னிக்கல் வேர்ட்ஸ், இந்த அறிகுறிகள் அப்படின்னு நம்ம அடையாளம் அறிகுறிகள்னா அந்த கரெக்டா அந்த இடத்துல அது போட்டாதான் ஆப்டா இருக்கும் மாதாஜி. அந்த மாதிரி சின்ன வார்த்தைகளை ஞாபகம் வச்சுக்க வேண்டியதா இருக்கு மாதாஜி. ஆமா, அதுக்கு எப்படி ஒன்னா நீங்க வந்து யூ நீட் டு பிராக்டிஸ் எ லாட். நீங்க நிறைய பழகதான் உங்களுக்கு வந்து அது வந்து எஸ் இன்னைக்கு இப்போ உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து அடுத்த மாசம் எக்ஸாம்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? டேட் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோமா? ஏதாவது ஜனவரி பண்ணிட்டோங்களா மாதாஜி? கொஞ்சம் ரீகலெக்ட் பண்ண சொல்லுங்க. நானும் எத்தனாம் தேதி மாதாஜி? 26 ஜனவரி எல்லாம் விடுதலை. அதாவது குடியரசு தினம் அன்னைக்கு எல்லாருக்கும் லீவு. எனக்கு தெரியும், மறந்து ஞாபகமே இல்ல. எஸ், நான் சொன்ன எனக்கு குடியரசு தினம் சொன்ன ஞாபகம் இருக்கு. ஆனா அது கன்ஃபார்மா சொன்னீங்க 26 எல்லாருமே குடியரசு தினம் அன்னைக்கு எல்லாருக்குமே லீவ். வேணும்னா உங்களுக்கு 10 மணிக்கே எக்ஸாம் வச்சிடறேன். நீங்க எல்லாருமே ரெடியா படிச்சு வச்சுக்கோ. சரியா? படிக்கவே மாதாஜி காலையில வேணாம்ல, உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி சொல்லுங்க. நான் காலையில எழுதணும்னாலே எழுதலாம், மத்தியானம் எழுதினாலும் எழுதலாம். ஏன்னா ஈவினிங் வரைக்கும் காலையிலே எழுதுறோம் மாதாஜி. ஆனா இன்னும் படிக்கல மாதாஜி. 10 மணிக்கு எழுதுங்க. டிஃபன் எல்லாம் முடிச்சிட்டு ஃப்ரீயா இருப்பீங்க. சுதந்திர தினம் எல்லாருக்குமே லீவ் தான். சாரி, குடியரசு தினம் எல்லாருக்குமே லீவ். ஓகே, எல்லாரும் 10 மணிக்கு ரெடியா இருங்க. எக்ஸாம் வச்சிருங்க. அன்னைக்கு சாயங்காலம் கிளாஸ் உண்டு. அது சொல்றத பார்த்தா மாதாஜி லெவல் 5 காரங்களுக்கு பரிச்சையா மாதாஜி? எஸ் லெவல் 5 தான். 26 வந்து ஃப்ரைடே. ஓகே, ஒன்லி எக்ஸாம் தான் அன்னைக்கு. ஓகே, ஃப்ரைடே வருது, ஒன்லி எக்ஸாம். கொஞ்சம் ஈஸியா இருக்குமா மாதாஜி? படிக்கவே ஆரம்பிக்கல மாதாஜி. ஈஸியா தான் கொடுக்குறாங்க. ஆனா நம்ம கொஞ்சமாவது எஃபர்ட் போடணும். கரெக்டா சொல்லிட்டாங்க பிரேமா மாதாஜி. யூ ஆர் வெரி ரைட். பீயிங் எ டீச்சர் உங்களுக்கு தெரியுது இல்லையா? எந்த ஸ்டாண்டர்ட் எப்படி கொடுக்கணும்ன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இதுல நிறைய டீச்சர்ஸ் தான் இருக்கீங்க. அதனால யூ பீயிங் எ டீச்சர் நீங்கன்னா அனலைஸ் பண்ணணும். நம்ம கிடைக்கிற கொஸ்டின் வந்து ஈஸியா இருக்கு, நம்ம அதுக்காவது நம்ம 100% நம்ம படிச்சு எழுதணும் அப்படிங்கிற அந்த இதை வந்து எடுத்துட்டு வரணும்.
உங்களுக்கு நான் சொல்ற விதம் கூட சிம்பிள் தான், கேக்குற விதம் கூட சிம்பிள் தான் இல்லையா? சிம்பிள் தான் கேக்குறீங்க மாதாஜி, நாங்க படிக்கணும், அது எங்க மேலதான். எஸ், இப்ப உங்களுக்கு இப்ப டிசம்பர் இன்னைக்கு என்ன 11, 21 நாள் இருக்கு, அது ஒரு 25, 25 நாள், எப்ப எத்தனை நாள்? அப்ப 46, 45 days இருக்கு. உட்காந்து ஆறாம படிங்க, சரிங்களா? நோ டிஸ்கஷன். So 26th January you will have an exam of third module. அன்னைக்கு எனிவே ராதிகா மாதாஜி இருப்பாங்க, அதனால அவங்களோட ரெசிடேஷன் கூட உங்களுக்கு வந்து செய்ய சொல்லிடுறேன். ஓகே, சோ என்னென்ன ஸ்லோகங்கள் என்பது முன்னு எனக்கு ரெடி பண்ணிக்கோங்க. வேணும்னா ரெசிடேஷன் வந்து மத்தியானத்துக்கு மேல கூட வச்சுக்கோங்க. ஆஃப்டர் எக்ஸாம் மாதாஜி ரெண்டையும் ஒன்னா வைக்க வேண்டாம் மாதாஜி, எக்ஸாம் எழுதிட்டு அது இன்னும் கொஞ்சம் ரெசிடேஷன் வேணா முன்னாடி வேணா வைங்க மாதாஜி, வேண்டாம் மாதாஜி, அது இல்ல மாதாஜி, ரெசிடேஷன் பின்னாடி வச்சுக்கலாம் மாதாஜி, வச்சுக்கலாம் மாதாஜி, ஒரு 1 week நிறைய படிக்க வேண்டியதா இருக்கு. இதெல்லாம் அது ராதிகா மாதாஜி தான் எடுப்பாங்க ரெசிடேஷன், நான் எடுக்க போறேன். ரெசிடேஷன் அப்புறமா ஹார்ட் ஒர்க் பண்ணி அதை படிச்சுக்கிறோம் மாதாஜி, இத முதல்ல நல்லா படிச்சு எழுதுறோம். அசைன்மெண்ட் எப்ப எழுதணும் மாதாஜி? ஆல்ரெடி கொடுத்தாச்சு, உங்களுக்கு ஒன்லி லிங்க் தான் கொடுக்கணும். நீங்க கொடுத்தீங்கன்னா நான் அதை அனுப்பிடுவோம், நாங்க ரெடியா. நான் இன்னும் ப்ரிப்பேர் பண்ணல மாதாஜி, அதுக்கு தான் கேட்டுக்கிறேன். கிருஷ்ணா பிரபு, இந்த தேர்ட் மாடியூல் அசைன்மெண்ட் சப்மிஷன், ஓபன் புக் அசைன்மெண்ட் ஒரு லிங்க் ஒன்னு கிரியேட் பண்ணி போட்டுருங்க பிரபு. ஓகே, சோ அந்த லெவல் 5 கிளாஸ்ல போட்டுடுங்க. ஓகே, நான் ரெடியா எழுதி வச்சிட்டேன் மாதாஜி. நான் எழுதிட்டேன் மாதாஜி, அதை அனுப்ப வேண்டியதுதான், லிங்க் வந்து அனுப்ப வேண்டியது. ஓகே, இப்ப நம்ம கிளாஸ்க்கு போலாம். இன்னைக்கு நிறைய டிஸ்கஷன் ஆயிடுச்சு எக்ஸாம்ஸ் பத்தி. ஸோ எக்ஸாம்ஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கறது வந்து கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஸ்டாண்டர்ட் ஆஃப் எக்ஸாம் ஷுட் பி மெயின்டைன்டு. ஸோ அப்ப நம்ம ஆழ்ந்து படிக்கணும், இன்னும் நிறைய படிக்கணும் அப்படின்றது வந்து நாம தெரிஞ்சுக்கணும். சொன்னது எங்களுக்கு ஒரு இது மாதிரி டானிக் மாதிரி இருக்கு. இப்ப உங்க என்னுடைய டஃப்னஸே நானே சரியா எழுதல அப்படிங்கறதையும் உங்க இந்த இடத்துல வந்து உங்களுக்கு நானு எடுத்து காட்டிட்டேன். ஏன்னா எங்களுக்கு வந்து இப்படிதான் கேட்பாங்கன்னு சொல்லல, ஒரு உத்வேகம் வருது படிக்கணும் அப்படின்ற. நீங்க எல்லாரும் படிக்கணும் மாதாஜி. நீங்க இப்ப ஈஸியா கொடுத்துட்டு அப்பா போனோம்னா எங்களுக்கு டஃப் ஆயிடுமா மாதாஜி? அப்படின்னா அங்கேயும் நாங்க தானே இருப்போம், அங்கேயும் நாங்க தானே இருப்போம். ரொம்ப அதனால நீங்க கொஞ்சம் டஃப், இந்த வாட்டி கொஞ்சம் டஃபா கொடுக்குறேன். இந்த தடவை கஷ்டமா இருக்கு, அப்படி கொடுத்தீங்கன்னா வரும் மாதாஜி. 45 days படிங்க, ரொம்ப பண்ணி படிச்சோம், ரொம்ப எஃபர்ட் போட்டோம், ஆனா ஈஸியா வந்தது. இந்த தடவை கொஞ்சம் இன்னும் படிக்கவே ஆரம்பிக்கல, ஆனா இந்த தடவை கொஞ்சம் ஹார்டா தான் கேட்பேன் இந்த வாட்டி. இப்பயே உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். ஓகே, வேதாமாத்யம் புருஷம், ஏன்னா உங்களை நீங்க தயார்படுத்திக்கணும் இல்லையா, அதுக்காக தான். வேதாமாத்யம் புருஷம் அவதீனம் ஸ்வமாயயா. 16 முடிச்சிட்டோமா? இல்ல முடிக்கல. பூதானாம் சேவிதம் தேகம் விப்ராணாம் கபிலம் முனே. 19 மாதாஜி. 19 மாதாஜி. 19 மாதாஜி. 19. அயம் சித்த கணாதீஷ சாங்கியாச்சார்யை தூஷம் மதஹ லோகே கபில இத்யாக்யாம் கந்தாதே கீர்த்தி வர்த்தனஹ. எஸ், கமலா மாதாஜி வாசிங்க, அப்புறமா நான் பிரேயர்ஸ் பண்றேன். வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. அயம் சித்த கணாதீச சாங்கியாச்சாரிஹை கசம்மதஹ லோகே கபில இத்யாக்யாம் கந்தாதே கீர்த்தி வர்த்தனஹ. அயம் இந்த பரமபுருஷ பகவான், சித்த கண முழுமை அடைந்த முனிவர்களின் அதிச தலைமை, சாங்கிய ஆச்சாரியை, சாங்கிய தலைமை, தத்துவத்தில் நிபுணர். ரைட் சைடு பாருங்க மாதாஜி, மேல போனீங்கன்னா ரைட் சைடு. தத்துவத்தில் நிபுணர்களான ஆச்சாரியர்களால் சுசம்மத வேத கொள்கைகளின்படி ஒப்புக்கொள்ளப்பட்ட. வாசிங்க மாதாஜி. லோகே உலகில், கபில உங்க ஸ்கிரீன்ல பாருங்க மாதாஜி, கீழே இழுங்க, ஏன்னா மேல ரைட் சைட்ல இருக்கு. ரைட் சைடு தள்ளுங்க, இந்த பக்கம் தள்ளுனீங்கன்னா வரும் உங்களுக்கு. 318 இல்ல, எனக்கு நான் பேஜ் 318 வருது. 19 நெக்ஸ்ட் 318 முடிஞ்சது, 19க்கு போயிருக்கு ஆக்சுவலி.
ஓகே. தத்துவத்தின் நிபுணனான ஆச்சாரியர்கள் கரெக்ட் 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 கரெக்ட். சுசம்மத வேத கொள்கைகளின்படி ஒப்பு கொள்ளப்பட்ட லோகே உலகின் கபில இதி கபிலராக ஆக்கியாம் கொண்டாடி கந்தா அவர் செய்வது தே உன்னுடைய கீர்த்தி புகழ் வர்த்தன அதிகரித்து. மொழிபெயர்ப்பு: உன்னுடைய மகன் எல்லா முழுமை பெற்ற முனிவர்களுக்கும் தலைமை பெறுகிறான். அவன் மக்களிடையேயும் உண்மையான அறிவை பரப்புவதின் நிபுணர்களான ஆச்சாரியர்களால் ஏற்றுக்கொள்ளப்படுவான். அவன் கபிலர் என்னும் பெயரால் கொண்டாடப்படுவான். தேவகீதியின் மகனாக அவன் உன் புகழை அதிகரிப்பான். பொருளுரை: சாங்கிய தத்துவம் என்பது தேவகூதியின் மகனாகிய கபிலரால் விளக்கி கூறப்பட்ட தத்துவ நடைமுறையாகும். தேவகீதியின் மகன் அல்லாத மற்றொரு கபிலர் போலியானவர். இது பிரம்மாவின் கூத்தாகும். நாம் பிரம்மாவின் சீட பரம்பரையை சேர்ந்தவர். ஆனால் உண்மையான கபிலர் தேவகூதியின் மகன் என்று அவர் கூறுவதையும், சாங்கிய தத்துவம் என்பது அவர் அறிமுகப்படுத்திய தத்துவம் என்பதையும் ஆன்மீக ஒழுங்கின் வழிகாட்டிகள் ஆன ஆச்சாரியர்களால் அது ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதையும் நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். கசம்மத என்னும் சொல்லின் பொருள் என்னவென்றால் தங்கள் நல்ல கருத்துக்களை கணக்கிடும் மனிதர்களால் ஒப்புக்கொள்ளப்பட்டது என்பதாகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இந்த ஸ்லோகம் வந்து அயம் சித்தகணாதீஷ சாங்கியாச்சார்யை சுசம்மதஹ லோகே கபில இத்யாக்யாம் கந்தாந்தே கீர்த்தி வர்த்தனஹ. அயம் இந்த பரமபுருஷ பகவான் சித்தகண முழுமை அடைந்த முனிவர்களின் ஆதீஷ தலைமை சாங்கிய ஆச்சாரிய சாங்கிய தத்துவத்தில் நிபுணர்களான ஆச்சாரியர்களால் சுசம்மதக வேத கொள்கைகளின்படி ஒப்புக்கொள்ளப்பட்ட லோகே உலகில் கபில இதி கபிலராக ஆக்கியாம் கொண்டாடி கந்தா அவர் செய்வது தே உன்னுடைய கீர்த்தி புகழ் வர்த்தன அதிகரித்து. இப்போ பிரம்மர் வந்து கர்தவ முனிவரை பார்த்து இந்த உரையாடல் வந்து அவங்க இருவருக்கு இடையிலதான் நடந்துட்டு இருக்கு. மேலும் அவர் வந்து கர்தவ முனிவரிடம் இவ்வாறு பின்வருமாறு பேசுகின்றார்: உன்னுடைய மகன் எல்லா முழுமை பெற்ற முனிவர்களுக்கும் தலைமை பெறுவான். சோ முனிவர்களிலே தலைமை முனிவராக ஆவான் என்று இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. அவன் மக்களிடையேயும் உண்மையான அறிவை பரப்புவதில் நிபுணர்களான ஆச்சாரியர்களால் ஏற்றுக்கொள்ளப்படுவான். சோ ஆச்சாரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்துல, அதாவது வேத சாஸ்திரங்களை எல்லாம் எடுத்துரைக்கிறது பிரீச்சர்ஸ், போதகர்களாக மத போதகர்களாக வந்து இருப்பவர்கள் தான் இல்லையா. அவங்களால்தான் உண்மையான ஞானத்தை வந்து மக்களுக்கிடையே பரப்ப முடியும். அப்படிப்பட்ட ஆச்சாரியர்களாலையும் வந்து இது அவருடைய அதாவது கபில முனிவருடைய கொள்கைகள் எல்லாமே ஏற்றுக்கொள்ளப்படுவான் என்று சொல்லப்பட்டிருக்கு. அவர் என்ன எடுத்துரைக்க போகின்றாரோ அதை அனைத்துமே வந்து அவர்களால் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட முடியும். அவன் கபிலர் என்னும் பெயரால் கொண்டாடப்படுவான். பெயரையும் கூட வந்து எடுத்துரைக்கப்பட்டது பிரம்மாவால். யாருக்கு? இவருக்கு, கபில முனிவருக்கு. தேவகீதியின் மகனாக அவன் புகழை அதிகரிப்பான். அதாவது உன்னுடைய புகழை வந்து மேலும் கர்த முனிவருடைய மகனாக அந்த பெயரை வந்து அவன் காப்பாற்றுவான், அதிகரிப்பான் இல்லையா. சோ சாங்கிய தத்துவம் என்பது தேவகூதியின் மகனாகிய கபிலரால் விளக்கப்பட்ட தத்துவ நடைமுறையாகும். சாங்கியா அப்படின்னாலே சாங்கிய தத்துவம் என்பது இந்த உடல் ஆன்மா சம்பந்தப்பட்ட அதாவது விஷயங்களை பற்றி சொல்வதுதான். நம்முடைய பகவத்கீதையில 2ஆம் அத்தியாயத்துல இதை பத்தி தான் நம்ம நிறையவே வாசிக்கிறோம் இல்லையா. சோ 3 விதமான யோக முறைகள் வைத்து அதாவது எக்ஸ்பிளனேஷன் கொஷின்ஸ் வந்து அர்ஜுனர் வந்து கேட்பார் இல்லையா. அவர் வந்து கருணையால் வந்து போர் புரிய மாட்டேன் இல்லையா, பாவ செயலால் போர் புரிய மாட்டேன், இப்படி 5 விதமான காரணங்கள் எல்லாமே சொல்வார் முதல் அத்தியாயத்துல. அதற்கான விளக்க உரைகள் எல்லாமே பகவான் 3 விதமான யோக முறைகளை வைத்து கர்ம யோகியாக செயல்படு, அதே போல ஞான யோகியாக செயல்படு, புத்தி யோகத்தை உபயோகப்படுத்தி செயல்படு, இப்படி 3 விதமான யோக முறைகள் எல்லாமே சொல்லி விளக்குவார். ஆத்மாவனுடைய நிலையை பற்றி விளக்குவார். ஆத்மாவனுடைய தன்மை என்ன, ஆத்மா வந்து பிறப்பற்றவன், மிகவும் பழமையானவன், இறப்பற்றவனும் கூட இல்லையா. சோ அவன் வந்து ஒரு முறை வந்து அவன் இருந்தது
என்றாலும் பின்னால் இல்லாமல் போனவன் என்றும் கிடையாது. அவன் வந்து பகவானுடைய பின்ன பகுதி இல்லையா? நீரால் நினைக்க முடியாது, காற்றால் உலர்த்தப்பட முடியாது, நெருப்பால் எரிக்க முடியாது இல்லையா? இப்படி எந்த ஒரு ஆயுதத்தாலையுமே அவனை வந்து துண்டிக்கவும் முடியாது. மரணம் என்பது உடலுக்குத்தானே தவிர ஆத்மாவுக்கு கிடையாது என்ற இந்த சாங்கிய தத்துவத்தை பற்றி வந்து கபில முனிவர் வந்து எடுத்துரைத்ததுதான் சாங்கிய பிலாசபி இல்லையா? அதுதான் மீண்டும் வந்து இந்த இடத்துல எடுத்துரைக்கப்படும். பின்னாடி ஒரு கபிலர் வந்தார், அவர் போலி கபிலர் என்று சொல்லப்படுகின்றது. ஏனென்றால் அகம் பிரம்மாண்ம, நானும் கடவுள் நீனும் கடவுள் என்ற அந்த நிலைக்கு வந்து எடுத்துரைக்கிறது தவறான கூற்று. நாம் என்றைக்காவது கடவுள் ஆக முடியுமா? கடவுளுக்கே இருக்கக்கூடிய அதாவது ஆற்றலை நாம் என்னைக்காவது கம்பேர் பண்ண முடியுமா இல்லையா? இந்த பிரபஞ்ச படைப்பெல்லாமே வந்து அவரால் படைக்கப்பட்டது இல்லையா? சோ அனைத்தையுமே வந்து ரட்சிக்கப்படவும் அவர்தான் செய்கிறார். எல்லாத்தையுமே அழிவு என்று ஏற்படும் போது அனைத்தும் அவருக்குள்ளேயே சென்று அடங்கியும் விடுகின்றது. இப்படிப்பட்ட ஆற்றலை படைத்த பகவானோட நாம் என்றைக்காவது வந்து சமமாக முடியுமா? நம்மளால என்ன செய்ய முடியும்? நாம் வெறுமனே ஒரு கருவியாக மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்தில் செயலாற்றி கொண்டிருக்கிறோம். இந்த உண்மையான ஞானத்தை நாம கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். உடல் என்பது இந்த தற்காலிகமான இந்த உடல் நித்தியமான இந்த ஜீவனை வந்து தாங்கி கொண்டிருக்கின்றது. பிறப்பு என்னும் அந்த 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 ஒரு செயலால் பிறந்த பிறகு நாம வளர்கின்றோம், வாழ்கின்றோம், அதுக்கப்புறம் வந்து வயோதிகத்தை அடைகின்றோம், வியாதிகளில் உழல்கின்றோம், அதுக்கப்புறம் மரணத்தை வந்து சுவீகரிக்கின்றோம். இந்த 4 விதமான அதாவது அதாவது கடினமான சூழலைகளை எல்லாம் நாம் கடந்து செல்கின்றோம். பிறப்பு என்பது தேவையே கிடையாது நமக்கு இல்லையா? பிறந்து விட்டால் மரணத்தை நம்மளால தவிர்க்கவும் முடியாது. இந்த இடைப்பட்ட காலத்தில் நம்ம வந்து அவஸ்தைகள் எதனால வந்து ஏற்படுகின்றது? அநேக கர்ம பலன்களால் நாம் அவஸ்தைப்படுகின்றோம். அந்த கர்ம பலன்களால் வந்து சிலது எல்லாமே வியாதிகளாக இல்லையா இருந்து மரணம்தான் அதற்கு வந்து தீர்வாகவே அமைந்து விடுகின்றது. இப்ப கேன்சர் என்ற நோயை எடுத்துட்டா அவங்களுடைய வாழ்நிலை வந்து எத்தனை ஆண்டுகள் இல்லை எத்தனை மாதம் எத்தனை நாட்கள் என்ற அந்த விதத்துலதான் நம்ம வந்து கணக்கிடுகின்றோம் இல்லையா? சோ அந்த அளவுக்கு இந்த நோயோட வந்து அது அவ்வளவு அதாவது ரொம்ப சிரமமான ஒரு வியாதி இல்லையா? கேன்சர்ல உழண்டு கொண்டிருப்பவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலையில தான் வந்து வாழ்ந்திருக்காங்க. சோ அதாவது கிரிட்டிக்கல் டிசீஸ் வந்து நம்ம வந்து ரொம்ப ரொம்ப கடினமான சூழ்நிலை. அதே மாதிரி வயோதிகமான பிறகு இந்த சூழ்நிலை வந்தால் அது இன்னும் மோசம். ஏன்னா அடுத்தவர்களையே சார்ந்து நாம வந்து வாழ வேண்டி அடுத்தவங்களுக்கு நாம துன்பத்தை கொடுக்கின்றோம் என்ற உணர்வு நமக்குள்ள இருக்கும் இல்லையா? சிரமம் நித்தியமா எப்பவுமே படுத்துட்டே இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு பகவானுடைய அருள் கண்டிப்பாக இருக்குமானால் தன்னுடைய நிலை வந்து என்ன என்பதை அவர்களால வந்து சப்கான்சியஸ்ல வந்து உணர முடியும். சோ எப்பவுமே எல்லாருக்குமே நாம தொந்தரவு கொடுக்கணும்னு நம்ம என்னைக்குமே நினைக்க மாட்டோம். 99% வந்து இந்த உணர்வு உண்டு. ஆனால் நம்ம கையில இல்லாத ஒன்று அடுத்தவர்கள் கையில் இருந்துதான் நாம வந்து செய்து கொள்ள வேண்டும் என்ற அந்த தலையெழுத்தை நாம் பெற்று வந்திருந்தால் அந்த கர்ம பலனை பெற்று வந்திருந்தால் அதையும் நம்மளால தவிர்க்க முடியாது. சோ அதுல இருந்து ஒன்று தெரிகின்றது இல்லையா? கோமா ஸ்டேஜ்ல ஒருத்தவங்க படுத்துட்டு இருக்காங்கன்னா அந்த கோமா ஸ்டேஜ்ல இருக்கிறவங்க வந்து அந்த மாதிரி கோமால இருந்து அடுத்தவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கணும்னு அவங்க வந்து வேண்டிட்டு வந்தாங்களா? கண்டிப்பா கிடையாது. ஆனா அவங்களுடைய முந்தைய ஜென்மத்தினுடைய கர்ம பலன் வந்து அதை அவர்கள் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும் என்ற சூழல் வரும் பொழுது தவிர்க்கவே முடியாது. அதனால நம்முடைய கர்ம பலன் என்ன இருக்கோ அதை நாம அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். ஆனால் நாம நல்லா இயங்கின்னு இருக்கும் பொழுது நம்ம கர்ம பலன் தானே செயல்படுகின்றது என்று விட்டுவிடக்கூடாது. அதை வந்து நல்ல முறையில் மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு பக்குவத்தை மட்டும் நாம வரவழைத்து கொள்ள வேண்டும். அது பக்தி யோகத்தின் மூலியமா தான் நமக்கு கிடைக்கும் இல்லையா? மாற்றிக்கொள்வது என்பது என்ன ஓட்டங்கள் தவறுகள் யாருமே தவறு இழைக்காதவங்க கிடையவே கிடையாது இந்த பிரபஞ்சத்தில். நல்ல மனிதன் கூட தவறு இழைக்கிறான் இல்லையா? சோ தவறு இழைக்காதவன் என்று யாருமே இருக்காதப்போ, ஆனால் தவறு இழைத்த பிறகு அந்த தவறை மீண்டும் செய்யக்கூடாது என்ற உணர்வை நாம கண்டிப்பாக வளர்த்து கொள்ள வேண்டும். அதுதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில முக்கியமான ஒரு அம்சமே. சோ இந்த இடத்துல தன்னுடைய மகன் வந்து ஒரு நல்ல ஒரு புகழை வந்து ஏற்படுத்தி கொடுப்பான் என்பது பிரம்மரால் வந்து முந்தைய இதுலயே சொல்லப்பட்டு விட்டது. அவன் பிறக்கும் பொழுதே சொல்லப்பட்டு விட்டது. அப்படி இருக்கும் பட்சத்துல அந்த தந்தை வந்து எவ்வளவு நல்லதான காரியங்கள் ஏற்றிருப்பார் என்பதை நாம அலசி ஆராய வேண்டும். இந்த பிரபஞ்ச நன்மைக்காக கர்தவ முனிவர் வந்து எத்தனை ஆண்டுகள் வந்து அதாவது 1,00,000 ஆண்டுகள் வந்து தவம் புரிந்தார் சத்தியுகத்துல.
சோ 1,00,000 ஆண்டுகள் தவம் புரிந்து இந்த பிரபஞ்ச நன்மைக்காக அதை வந்து பயன்படுத்தினார். அதாவது நோக்கம் அதுவானால், அடுத்தவர்களுடைய நலனுக்காக நம்முடைய காரியங்கள் அடுத்தவர்கள் நலனுக்காக செய்யப்படுமானால் அதை விட வந்து மேன்மையான காரியம் இந்த பிரபஞ்சத்தில் இல்லை. எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்குமே நன்மை விளையணும், நமக்கு தீங்கு செய்தாலும் அவர்களும் நல்லா இருக்கணும்ன்ற அந்த எண்ணத்தை வந்து நாம கண்டிப்பாக வளர்த்து கொள்ள வேண்டும் இல்லையா? அப்போ நம்ம மனசு வந்து பரோபகாரம், கருணை, இட்ஸ் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. கம்பேஷன் தான் ரொம்ப முக்கியமானது. ஒரு பக்தராவதற்கு முதன்மை குவாலிட்டியே கம்பேஷன் தான். கருணை உள்ளம் இருக்க வேண்டும். அப்பதான் நமக்கு வந்து ஒருத்தர் மீது இருக்கக்கூடிய அந்த தாழ்வு மனப்பான்மை, ஒருத்தர் மீது இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சி, இதெல்லாம் நம்ம கிட்ட இருந்து விலகும். எல்லோரையுமே ஒன்று போல பார்க்கக்கூடிய அந்த மனப்பக்குவம் கிடைக்கும் இல்லையா? எல்லோருமே தவறு இழைப்பவர்கள் தான். அவர் இந்த தருணத்தில் தவறு இழைத்தால் இவர் பின்னாடி தவறு இழைக்காமல் போகாமல் இருப்பாரா? கண்டிப்பா இழைப்பார். அதனால எல்லா காலத்திலுமே நன்மையான செயலை மட்டுமே செய்யக்கூடியவர்கள் என்பது மிக மிக குறைவு. தன்னையே அறியாமல், என்ன பகவத்கீதையில கூட வந்து பகவான் என்ன சொல்லியிருக்கார், ஒவ்வொரு செயலுக்கு பின்னாலேயும் ஒரு குற்றம் என்பது சூழ்ந்திருக்கிறது இல்லையா? தவறு இல்லாத ஒரு காரியமே கிடையாது. அதுதான் இந்த கலியுகத்தினுடைய இயல்பை, அந்த கலியுகத்துக்கே இருக்கக்கூடிய பண்பை நாம கண்டிப்பாக செயல்படுத்துகின்றோம். அதனால தவறு இழைப்பாதவர்கள் யாருமே கிடையாது. ஆனால் அந்த தவறை மன்னிக்க கூடிய பக்குவத்தை மட்டும்தான் நாம வளர்த்து கொள்ள வேண்டும் இல்லையா? சோ இந்த இடத்துல கபில முனிவர் வந்து, கபிலர் வந்து போலி கபிலர் என்ன செய்தார், தவறான இது வந்து கொள்கையை பரப்பிட்டு போனார். சோ நான் கடவுள், கண்டிப்பா இந்த கான்டெக்ட் எதுக்கு வந்ததுன்னா போலி கபிலருக்காக தான் வந்து. நாம் என்றைக்குமே கடவுள் ஆக முடியாது. சரி, இப்பதான் எப்படி நம்ம வந்து ஹவு கேன் வி நோ அபவுட் ஹூ இஸ் காட் அப்படிங்கறது வந்து எப்படி நாம் தெரிஞ்சுக்கிறது? சோ நம்ம அதாவது நம்ம கோவர்தனகிரியை நம்மளால தூக்க முடியுமா? சோ இன்யூமரபிள் ஆப்புலன்சஸ் இல்லையா, அளவிட முடியாத ஆற்றலை கொண்டவர் எம்பெருமான் இல்லையா? ஒரு சுண்டு விரல்ல கூட கோவர்தனகிரியை தூக்குனார் இல்லையா? சோ பூதனாவை வந்து கொன்னார். அதெல்லாம் அவ்வளவு சுலபமான இதுவா? அவ்வளவு சிறிய குழந்தை பருவத்திலேயே அவ்வளவு காரியங்களை வந்து நிகழ்த்தினார். சோ அவரோட நாம என்றைக்குமே சமம் ஆக முடியாது. வெறுமனே ஆத்ம ரூபத்துல மட்டும்தான் நாம நித்தியமானவர்கள் இல்லையா? அது ஒரு குவாலிட்டியில தான் நாம வந்து பகவானுக்கு ஒத்தவர்கள் என்று நாம சொல்ல முடியும் இல்லையா? அவர் எப்பவுமே நித்தியமானவர், நாம ஆத்ம ரூபத்தில் மட்டும் நித்தியமானவர்கள். இந்த ஆத்மா என்றைக்குமே அழிவடைவது கிடையாது. அவரிலிருந்து தோன்றிய பின்ன பகுதிகள். எதற்காக இந்த பிரபஞ்சம் படைக்கப்பட்டது இல்லையா? பகவான் வந்து இந்த பிரபஞ்சத்தை வந்து படைத்தார். இப்ப நேற்று நான் படிச்ச அந்த 3rd சாப்டருடைய ஒரு ரீகலெக்ஷன், ஒரு இதுதான் உங்களுக்கு இங்க கொடுக்குறேன். எதற்காக இந்த பிரபஞ்சம் படைக்கப்பட்டது? நாம் எல்லாம் நித்திய என்ற வார்த்தை, நித்திய என்றால் எப்பொழுதுமே இருக்கக்கூடிய உயிர் வாழிகள். எவ்வாறு நாம் அவதரித்தோம்? அதாவது நாம இந்த பிரபஞ்சத்தில் வந்து அனுபவிக்கணும்னு நினைக்கிறோம். நாம் எல்லாருமே சுகிக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா உண்மையிலே நாம சுகிப்பவர்களே கிடையாது. அதாவது பாத்தீங்கன்னா, சுகிப்பவர் யார்? எல்லாம் வல்ல இறைவன் இல்லையா? அவர்தான் நம்ம வந்து சுகிக்கிறார். நாம சுகிக்கிறவரே கிடையாது. நாம் எல்லாம் இந்த இடத்துல வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் நமக்கு. எவ்வாறு வாழ்க்கை வாழ வேண்டும், எவ்வாறு வாழக்கூடாது, இதையெல்லாம் நாம் நல்லா தெரிஞ்சுட்டு எதற்காக நம்முடைய வாழ்நிலை என்பதை, உண்மையான வாழ்நிலை எதற்கு அப்படிங்கிறதும் உணரணும். எல்லாம் வல்ல இறைவனை வந்து அவருக்கு தொண்டு புரிவதுதான் நம்முடைய தலையாய கடமை என்பதை வந்து ஒருவன் உணரும் பொழுது அந்த ஜீவன் வந்து அவனுடைய பிரயத்னங்கள் எல்லாமே வந்து அந்த பாதையில் செல்லும் பொழுது மோட்சத்திற்கான மார்க்கத்தை அவன் அடைகின்றான். எதுவரைக்கும் அந்த ஜீவன் அதை உணரவில்லையோ அவன் மீண்டும் மீண்டும் இந்த பிரபஞ்சத்தில் பிறவி எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்படுகின்றான். இது நாம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். பகவானோட நாம் என்னைக்கும் ஒத்தவர்கள் ஆகவே முடியாது. வி கான்ட் கம்பேர். அதுதான் அந்த போலி கர்தமர் வந்து செய்த தவறு இல்லையா? என்ன, எஸ், ஆத்மா நித்தியமானது. அது தன்னை பிரம்ம நிலையை காணும் பொழுது அதனால் உண்மையை வந்து புரிந்து கொள்ள முடியும். அஷ்ட சித்திகளையும் வந்து அந்த ஆத்மா வந்து அடைய முடியும். ஆனால் எதுவுமே பகவானுக்கு சமமாக முடியாது என்பதை ஃபர்ஸ்ட் உணரணும் இல்லையா? அவர் அனைத்திற்கும் மேம்பட்டவர், இந்த பௌதிக இயற்கைக்கும் அப்பாற்பட்டவர். பௌதிக பண்புகள் எல்லாம் அவரிலிருந்து தோன்றியிருந்தாலும் இல்லையா, அவரிலிருந்து பிரிந்து வந்திருந்தாலும் அவர் அதை ஆள்வதாலும் கூட, ஆனால் அந்த பண்புகளுக்கு அவருக்கும் சம்பந்தம் அல்ல. இஸ் ஆல்வேஸ் ஸ்பிரிச்சுவல் அப்படிங்கறத வந்து நாம கண்டிப்பா புரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா? அதனால எப்பொழுதுமே கடவுளுக்கு நாம சமம் ஆக முடியாது என்பதை நாம, நான் கடவுள் நீ கடவுள் நித்திய தன்மையை வைத்துக் கொண்டு நாம அவ்வாறான வாக்குறுதிகளை நாம என்றைக்குமே செய்ய முடியாது இல்லையா?
சோ கோவர்தனகிரியை வந்து கண்டிப்பா தூக்க முடியுமா நம்மளால? கண்டிப்பா தூக்க முடியாது இல்லையா? கனவுல கூட இல்ல. அதாவது பிராக்டிக்கலான ஒரு நிலையில கூட நம்மளால ஒரு சின்ன பென்சில கூட இந்த சுண்டு விரல நம்மளால தூக்க முடியாது இல்லையா? சோ அவ்வளவு ஆற்றலில் மிக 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 கம்பேரே பண்ண முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய நாம எவ்வாறு கடவுளுக்கு சமமானவர்கள் என்று, நான் கடவுள் நீ கடவுள் என்று எடுத்துரைக்க முடியும்? நித்தியத்தன்மை ஒன்றே வைத்துக் கொண்டு நாம வாதிடக்கூடாது, அது தவறு. அதுதான் அந்த போலி கபிலர் வந்து சொன்னது. அதுதான் இந்த இடத்துல வந்து சொல்லப்படுகின்றது. தேவகிதியின் மகன் அல்லாத மற்றொரு கபிலர் வந்து போலியானவர் ஆவார். மீண்டும் இது நிறைய இடங்கள்ல பிரபுபாதர் இதை வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லியிருக்காரு. ஏன் சொல்றார் அப்படிங்கறது வந்து நாம கண்டிப்பா அலசி ஆராயணும். இது பிரம்மாவின் கூற்றாகும். நான் பிரம்மாவின் திட பரம்பரை சேர்ந்தவராதலால் உண்மையான கபிலர் தேவகூதியின் மகன் என்பதை நாம் அவர் கூறுவதையும், சாங்கிய தத்துவம் என்பது அவர் அறிமுகப்படுத்திய தத்துவம் என்பதையும், ஆன்மீக ஒழுங்கின்படி இல்லையா, ஸ்பிரிச்சுவல் ரெகுலேஷன்ஸ் இல்லையா, வழிகாட்டிகள் ஆன ஆச்சாரியர்களால், அதையெல்லாம் யார் பின்பற்றுகிறாரோ அத்தகைய ஆச்சாரியர்களால் அது ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதையும் நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும் இல்லையா? அதாவது நம்ம அக்செப்டன்ஸ் கண்டிப்பா இதை பத்தி தெரிஞ்சுக்கணும். போலி கபிலர் யாரு, உண்மையான கபிலர் யாரு, அவர் என்ன தத்துவத்தை நமக்கு சொன்னார் இல்லையா? உங்களுக்கு ஆத்ம தத்துவத்தை பற்றி முதல்ல செகண்ட் சாப்டர் பகவத்கீதையில இருக்கிறத பத்தி ஓவராலா உங்களுக்கு நான் எடுத்துரைத்தேன். சோ அவ்வாறே என்பதை நாம கண்டிப்பாக ஒப்புக்கொள்ள வேண்டும். Who am I அப்படிங்கறது வந்து கண்டிப்பா நாம தெரிஞ்சுக்கணும். நாம யாரு, நாம் உடல் அல்ல, நாம் ஒரு ஆன்மா என்பதை நாம கண்டிப்பாக உணர வேண்டும். சுசம்மத அப்படின்ற சொல் வந்து என்ன பொருள் படுகின்றதெல்லாம் தங்கள் நல்ல கருத்துக்களை கணக்கிடும் மனிதர்களால் ஒப்புக்கொள்ளப்பட்டது. அதாவது ஒரு நல்ல கருத்துக்கள் சொன்னாலும் அதை வந்து எவாலுவேஷன் கண்டிப்பா தேவை இல்லையா? இப்ப எதுக்கு பரீட்சை வைக்கிறோம்? நமக்கு எல்லாருக்குமே கண்டிப்பா நாம் எந்த அளவுக்கு வந்து ஞானத்தை, அதாவது நாலேஜை எப்படி அக்வயர் பண்ணியிருக்கோம் அப்படிங்கறது வந்து நாம் புரிஞ்சின்றது எல்லாமே ரைட்டா அப்படிங்கறத வந்து ஒரு ரெஃபரன்ஸ் வச்சுதான் நம்ம அதெல்லாம் பார்த்துக்கோம் இல்லையா? சோ ஆச்சாரியர்கள் எல்லாம் ஆல்ரெடி எடுத்துரைத்திருக்கிறார்கள், இதுதான் இதுதான் இதுதான்ன்றது வந்து அதை நாம் அவ்வாறே புரிந்து கொண்டாமா என்பதற்காக தான் நமக்கு பரீட்சை வைக்கிறாங்க இல்லையா? அதே போலதான் இந்த இடத்துல யார் கபிலருடைய கருத்துக்கள் எல்லாமே வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னா எப்படிப்பட்ட மனிதர்களால்? நல்ல கருத்துக்களை கணக்கிடும் மனிதர்களால். அப்படின்னா தத்துவவாதிகளால். அந்த தத்துவவாதிகள் எப்படின்னா பக்தி கொண்டு புரிந்து கொள்ளக்கூடியவர்களால் தான், வெறுமனே கற்பனையால கிடையாது. நல்ல கருத்துக்களை கணக்கிடும், அலசி ஆராய வேண்டும். அலசி ஆராயறதுக்கு நமக்கு பக்குவம் வேண்டும். பக்குவம் வரணும் எதனாலன்னா பக்தியால மட்டும்தான் வரும் என்பதாகும். எஸ் 20வது ஸ்லோகம். எஸ் மல்லிகா மாதாஜி நீங்க வாசிங்க. மைத்ரேய உவாச்ச தவாஸ்வாஷ்ய ஜகத் திருஷ்டா குமாரை சக நாரதாக ஹம்சே ஹம்சேன யானே ஸ்ரீதாம பரமம் யயௌ. எஸ் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மைத்ரேய உவாச்ச தாவாஸ்வாஸ்ய ஜகத் ஸ்ருஷ்டா குமாரை சக நாரதः ஹம்சோ ஹம்சேன யானேன ஸ்ரீதாம பரமம் யயௌ. மைத்ரேய உவாச்ச, மைத்ரேயர் கூறினார், தாவ் தம்பதிகள், ஆஸ்வாசிய திரும்பவும் உறுதி செய்யப்பட்டு, ஜெகத் சிருஷ்டா அண்டத்தின் படைப்பாளர், குமாரை குமாரர்களுடன், சக நாரதருடன், ஹம்ச பகவான் பிரம்மா, ஹம்சேன யானேன அவருடைய அன்ன வாகனத்தால், திரிதாம பரமம் மேலுலக கோள்களுக்கு யயௌ சென்றார். மொழிபெயர்ப்பு. ஸ்ரீ மைத்ரேயர் கூறினார், கர்தவ முனிவரிடமும் அவர் மனைவி தேவகூதியிடமும் இவ்வாறு பேசிய பிறகு, பகவான் பிரம்மா அண்டத்தை படைப்பவர், ஹம்ச என்றும் அறியப்படுபவர், 4 குமாரர்களுடனும் நாரதருடனும் தன் அன்னவாகனத்தின் மீது அமர்ந்து 3 சூரிய மண்டலங்களின் மேலான இடத்திற்கு திரும்பிச் சென்றார். பொருளுரை. ஹம்சேன யானேன என்னும் சொற்கள் பிரம்மா வான்வெளி முழுவதும் பயணிக்க உதவும் ஒரு அன்னத்தை நினைவுபடுத்துகிறது. பிரம்மா ஹம்ச என்று அறியப்படுகின்றார். ஏனென்றால் எல்லாவற்றின் சாற்றை அவரால் உறிஞ்ச இயலும். அவர் இருப்பிடம் திரிதாம பரமம் எனப்படுகிறது. அண்டத்தில் 3 பிரிவுகள் உள்ளன. மேலுலக சூரிய மண்டலம், நடுவுலக சூரிய மண்டலம், கீழுலக சூரிய மண்டலம். ஆனால் அவர் இருப்பிடம் சித்தலோகத்திற்கும் மேலுலக சூரிய மண்டலத்திற்கும் மேலாக உள்ளது. அவர் 4 குமாரர்களுடனும்
நாரதருடனும் தன் இருப்பிடம் திரும்பினார். ஏனென்றால் அவர்கள் திருமணம் செய்து கொள்ளப் போவது இல்லை. அவருடன் வந்த பிற ரிஷிகளான மரிஷி, அத்ரி போன்றவர்கள் அங்கேயே தங்கினர். அவர்கள் தாம் கர்தம முனிவரின் பெண்களை மணக்க இருந்தனர். ஆனால் அவரின் பிற மகன்களான சனத், சனகர், சனந்தனர் மற்றும் நாரதர் ஆகியோர் அவருடன் அன்ன வடிவே வானூர்தியில் திரும்பிச் சென்றனர். இந்த 4 குமாரர்களும் நாரதரும் நைஷ்டிக பிரம்மச்சாரிகளாவார். நைஷ்டிக பிரம்மச்சாரி என்றால் எந்த நேரத்திலும் தன் விந்துவை வீணடிக்காதவன். அவர்கள் தன் பிற சகோதரர்களான மரிச்சி முதலியவர்களின் திருமணத்தில் கலந்து கொள்ள முடியாததால் அவர்களின் தந்தை ஹம்சாவுடன் திரும்பி சென்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப பிரம்மர் அவருடைய உலகத்திற்கு 4 குமாரர்களோடையும் நாரதரோடையும் வந்து திரும்பி 4 குமாரர்களோடையும் மற்றும் வந்து நாரத மகரிஷியோடையும் வந்து அவர் வந்து திரும்பினார். அவருடைய சத்திய, அதாவது பிரம்மலோகத்திற்கு திரும்பினார். அதாவது இந்த உலகத்தை வந்து மத்திய சூரிய, அதாவது மேல் கீழ் என்று பிரித்திருக்கிறார்கள். சோ அதாவது மைத்ரேயா, நம்ம புவி வந்து பாத்தீங்கன்னாக்கா மத்தியில இருக்க 7th உலகமே நம்ம அந்த புவிதான் இல்லையா, எர்த்து. நமக்கு மேல இருக்கக்கூடிய 6 உலகங்கள், நாம மத்திய உலகம், நமக்கு கீழே உலகம். அந்த மாதிரிதான் ஐடென்டிபிகேஷன் இந்த இடத்துல. நிறைய இடங்கள்ல 3 என்பது நம்ம பார்க்கலாம் இல்லையா. ஆத்தியாத்மிகம், ஆதி பௌத்திகம், ஆதி தெய்வீகம், மும்மடங்கு துயரங்கள்ல கூட மும்மடங்கு துயரங்கள் நமக்கு இல்லையா. அதே மாதிரி வந்து மேல 3 பாதம், இங்க ஏக பாதம். சோ இப்படி எல்லா இடங்களிலுமே 3 என்பது நாம கண்டிப்பா பார்க்கிறோம். அது சிருஷ்டி, ஸ்திதி, லயம் இல்லையா, படைத்தல், காத்தல், அழித்தல், அதுவும் 3 தான். நமக்கு மேல குணங்கள், முத்தேவர்கள், குணங்கள், தேவர்கள், முக்குணங்கள், எல்லாமே அவ்வாறே வந்து பிரிக்கப்படுகிறது. எஸ். ஆனா நம்ம இந்த 3ஐயும் தாண்டி ஒரு 4வது ஒரு டைமென்ஷன், இப்ப பிரம்ம மாதாஜி இன்னைக்கு சொன்ன மாதிரி 4th டைமென்ஷனை நோக்கி நாம கண்டிப்பா போகணும் இல்லையா. இந்த 3 டைமென்ஷன்லயே நம்ம உழண்டு கொண்டிருந்தா 4வது டைமென்ஷனுடைய பக்குவத்தை பத்தி நம்மளால தெரிந்து கொள்ளவே முடியாது. அந்த 4வது டைமென்ஷன் எது? கிருஷ்ண உணர்வில் நாம நிலைத்திருப்பது இல்லையா. அவருடைய திரு பாதங்களை தஞ்சம் அடைவது, எம்பெருமானுடைய பாதங்களை வந்து நாம தஞ்சம் அடைவது, அதுதான் வந்து நம்ம, அதாவது 4th டைமென்ஷன். அதற்கான மார்க்கம் எது என்பதை நாம தேடிக்கொள்ளணும். உங்களுக்கு எல்லாம் அந்த மார்க்கம் இப்போ அழகா கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வாய்ப்பை வந்து நீங்க நழுவ விட்டுடாதீங்க. இப்போ இனிஷியேஷன் ப்ராசஸ் வந்து எல்லாருமே ஜாயின் பண்ணி மண்டே டு ஃப்ரைடே நீங்க அந்த குரூப்ஸ்ல வந்து போடக்கூடிய மெசேஜஸை வந்து கண்டிப்பா பார்க்கணும் இல்லையா. ஸோ பார்த்து அந்தந்த கிளாஸை நீங்க அட்டென்ட் பண்ணணும். அப்பப்போ வந்து நீங்க அதை படிச்சிருக்கிறது எல்லாமே எழுதி வச்சுட்டு நீங்க வந்து ரிவிஷன் பண்ணுங்க. அன்றாடம் நீங்க ரிவைஸ் பண்ணணும். வீட்டுல பூஜைகள், சிம்பிளான பூஜை, உங்களால எல்லாமே பண்ண முடியலனாலும் ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணுங்க. நார்மலான பூஜை பண்ணாலும் எதெல்லாம் இருக்கணும் அப்படிங்கறது வந்து பண்ணணும். இந்த திலகம் வைக்கிறது வந்து கண்டிப்பா ஸ்டார்ட் பண்ணுங்க எல்லாருமே, யாரெல்லாம் இனிஷியேஷன் எடுக்க போறீங்களோ. எஸ், அச்சுதாயனம், அதாவது கேசவாய நமக இல்லையா. அடுத்து நாபில நாராயணாய நமக, ஹிருதயத்தாண்ட வந்து மாதவாய நமக, கழுத்தாண்ட வந்து கோவிந்தாய நமக, ரைட் சைடு ஆன வயிறு பகுதியில வந்து விஷ்ணவே நமக, இந்த ஷோல்டர் கீழே வந்து அதாவது மதுசூதனாய நமக, திரிவிக்ரமாய நமக. அதே மாதிரி லெஃப்ட் வயிறு பக்கம் வந்து வாமனாய நமக, ஸ்ரீதராய நமக, ரிஷிகேஷாய நமக. பின்னாடி முதுகுல மேல் பகுதியில வந்து பத்மநாபாய நமக, கீழே அதாவது பாத்தீங்கன்னாக்கா தாமோதராய நம, அதுக்கப்புறம் தலையில வந்து வாசுதேவாய நம. இத்தனை திலகங்கள் இந்த இடத்துல எல்லாம் நம்ம வைக்கிறோம்னா அதனுடைய மகத்துவம் என்னன்னா, those space and all will be, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ரட்சிக்கப்படுகின்றது. எல்லாமே பகவானுடைய நாமங்களை கொண்டு ரட்சிக்கப்படுகின்றது. அந்தந்த உடனே ஒரு ஆலயமாக கருதப்படுது. எஸ், நாமம் எதுக்கு போடுறோம்னா, சோ நம்ம பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னாக்கா கண்டிப்பா அந்த முன்னாடி சங்கு சக்கரம் அந்த நாமம் போட்டிருப்பாங்க என்ட்ரன்ஸ்லயே. அது போலதான் நம்முடைய நெத்தியில கூட நாம நாமம் போடுறதே, இந்த உடலை வந்து நாம ஒரு பகவான் குடிக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு கோயிலாக நினைத்து கொண்டு நாம நாமத்தை போடுறோம். சோ இந்த நாமத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த தாத்பரியத்தை தெரிஞ்சுட்டா, அந்த முக்கியத்துவம் தெரிஞ்சா, அப்போ நம்ம ஆட்டோமேட்டிக்கலி நாம வந்து போட ஆரம்பிப்போம் இல்லையா. சோ இந்த 2 லைனுமே எதை குறிக்கின்றது? பகவானுடைய திரு பாதங்களை குறிக்கின்றது. இந்த கீழே போட்டிருக்கக்கூடியது வந்து துளசி தளத்தை குறிக்கின்றது. ஓகே. சோ நம்ம ஸ்ரீ வைஷ்ணவங்கள போகும்பொழுது சென்டர்ல வந்து நம்ம வந்து சிகப்பு இது போடுவோம் இல்லையா, அது லக்ஷ்மியை குறிக்கின்றது. சோ இவ்வளவுதான் வித்தியாசமே.
இங்க வந்து ரவுண்டு ஸ்டிக்கர் வச்சுக்கிறாங்க, ஏதாவது பண்றாங்க, உங்களுடைய விருப்பம். அதனால அது சென்டர்ல என்ன போடணும்ன்றது வந்து நீங்க அப் டு யூ, பட் அட்லீஸ்ட் ஸ்டார்ட் டூயிங் இல்லையா. ஸோ எப்படி நம்ம வந்து திலகத்தை வந்து எதுக்காக திலகம் போடுறோம் அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கணும். இந்த உடல் என்பது ஒரு ஆலயம். ஆக்சுவலி இந்த உடலுக்குள்ள வந்து ஜீவாத்மா வந்து குடிக்கொண்டிருக்கிற அந்த ஜீவாத்மாவை இயக்கக்கூடிய பரமாத்மாவும் இதுக்குள்ளதான் உட்கார்ந்துருக்கார் விரோத கஷாய விஷ்ணு இல்லையா. இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய அனைத்து உயிர் வாழிகளிலுமே அவர் தான் இருக்கார். ஜடத்திலும் சரி சேத்தனத்திலும் சரி க்ஷீரோத கஷாய விஷ்ணு தான் இருக்கிறதே. சோ அப்படி இருக்கும் பொழுது நம்மள வந்து ஒவ்வொரு க்ஷணமும் கண்காணி நம்ம நினைக்கலாம் நம்ம யாருமே நம்மள பார்க்கலன்னு. உண்மையிலே அது தவறு. நம்ம பிசிக்கலா நம்ம இந்த பௌதிகத்திலேயே நம்ம பார்த்து கொண்டிருந்தாலும் சூக்ஷ்ம ரூபத்துல வந்து பகவான் நம்மளோட இணைந்து இருக்கக்கூடிய இந்த ஹிருதயத்துல வந்து நம்மள பார்த்துட்டு தான் இருக்கார். நாம என்ன செய்யறோம், நம்ம செய்யறது தவறா சரியா, இது எல்லாமே அவருக்கு நன்னா தெரியும். நம்ம இதுல இருந்து பார்க்கும்போது அது சரியா இருக்கலாம், ஆனா உண்மையிலே இறைவனுடைய இது பிரகாரம் நாம என்றைக்குமே உற்று நோக்க வேண்டும். ஆனா அந்த பக்குவம் வரணும்னா ஃபர்ஸ்ட் நாம பக்தி கொள்ளணும். இந்த 12 இடங்கள்ல வந்து கண்டிப்பா ஒரு டாட்டை தான் வச்சுட்டு நீங்க சில பேர் நாமத்தையே போடுவாங்க, இஃப் பாசிபிள் நாமத்தையே போட்டுக்கலாம். ஆனா நமக்கு முடியாத பட்சத்துல டாட்ஸ் அந்தந்த இடங்கள்ல சொல்லிண்டே பண்ணணும். அப்பதான் அது தவறு வராது இல்லையா. கேசவாய நம, நாராயணம், மாதவாய நம, கோவிந்தாய நம, விஷ்ணவே நமக இல்லையா, மதுசூதனாய நம, திரிவிக்ரமாய நம, வாமனாய நம, சீதராய நம, ரிஷிகேஷாய நம, பத்மநாபாய நம, தாமோதராய நம, வாசுதேவாய நம. இது நம்ம சொன்னோம்னா சொல்லிட்டே வந்தோம்னாக்கா பழகும்போது நீங்க மனப்பாடம் பண்ண வேண்டியதே இல்லை. எக்ஸாம்ல அவங்க கேட்டாங்கன்னா கூட நம்ம வந்து அந்த இது கேட்கும்போது ஆறாம நம்ம டெமான்ஸ்ட்ரேஷனே பண்ணிடலாம் இல்லையா. அதே மாதிரிதான் 10 அபராதங்கள் கூட நீங்க எல்லாமே நினைவில் கொள்ளணும். சொன்னா அது பிராக்டிஸ்ல தான் நமக்கு வரும் இல்லையா. புரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். சோ மைத்ரேய உவாச்ச தாவஸ் வாஷ்ய ஜகத் சிருஷ்டா குமாரை சக நாரதாக ஹம்சோ ஹம்சேன யானேன த்ரிதாம பரமம் யயோ. திரிதாமம் இல்லையா, திரிதாமம் என்று சொல்லப்படுது. தாம் என்றால் புண்ணியஸ்தலம் என்று சொல்லப்படுகின்றது. ஓகே, திரிதாம் என்பது நம்ம இந்த இக உலகத்திலேயே நம்ம வந்து சொல்லக்கூடிய ஒன்று. மைத்ரேய உவாச்ச, மைத்ரேயர் கூறினார், தம்பதிகள் ஆஷ்வா தய திரும்பவும் உறுதி செய்யப்பட்டு உத்தரவாதம் கொடுத்தாச்சு. பிரம்மர் உங்களுக்கு இந்த குழந்தை பிறக்க போறது, பகவான் இப்படி அவதரிக்க போகிறார், அவர் என்ன செய்ய போகிறார், இது எல்லாமே ஆல்ரெடி சொல்லியாச்சு. ஜெகத் ருஷ்டா அண்டத்தின் படைப்பாளர் அதாவது பிரம்மர் குமாரர்களுடன் அதாவது 4 குமாரர்களும் சக நாரதா, சக அப்படின்னா உடன், சக மீன்ஸ் ஈக்குவலா இல்லையா, நாரதருடன், ஹம்ச அப்படின்னா ஹம்ச வாகனத்தை கொண்ட பிரம்மா, ஹம்சேன யானனே அவருடைய அன்ன வாகனத்தில், திரிதாம பரமம் மேலுலக கோள்களுக்கு யயோ சென்றார். சோ இந்த 14 லோகத்தை வந்து 3 விதமா பிரிக்கிறோம். பூமிக்கு மேல இருக்கக்கூடியது மேல் உலகம், கீழே இருக்கிறது வந்து கீழ் உலகம், பூமி வந்து மத்திய உலகம். அதுதான் இந்த சொல்லப்படுகிறது திரிதாமம் எனப்படுவது. ஸ்ரீ மைத்ரேயர் மொழிபெயர்ப்பு. ஸ்ரீ மைத்ரேயர் கூறினார், கர்த முனிவரிடம் அவர் மனைவி தேவகுதியிடம் இவ்வாறு பேசிய பிறகு பகவான் பிரம்மர் அண்டத்தை படைப்பவர், ஹம்ச என அறியப்படுபவர் இல்லையா, 4 குமாரர்களுடன் நாரதருடன் அவரை ஹம்ச என்ற இன்னொரு வார்த்தையினாலுமே எடுத்துரைக்கப்படுகிறது. அந்த அன்ன வாகனத்தின் மீது, ஏனென்றால் அவர் அன்னம் என்பது அவருடைய வாகனம், அதன் மீது அமர்ந்து கொண்டு 3 சூரிய மண்டலங்களின் மேலான இடத்திற்கு திரும்பி சென்றார். சோ நமக்கு மேல இருக்கக்கூடிய உலகம் ஒரு மண்டலம், நாம மத்திய மண்டலம், நமக்கு கீழே இருக்கக்கூடிய மண்டலம் வந்து கீழ் மண்டலம். சோ இந்த 3 இடங்களிலுமே சூரியனை மையமாக சூரிய மண்டலங்கள் என்று சொல்லப்படுகின்றது. சோ ஹம்சேன அவருடைய அந்த மேல் உலகத்துக்கு இருக்கக்கூடிய அந்த அண்டத்திற்கு அவர் செல்கின்றார். சாரி, அண்டம் என்ற அந்த உலகத்திற்கு. சோ அண்டம் என்றால் ஒன்றுதான், அதற்குள்ள 7 14 லோகங்கள், அதுல மேல் உலகம், பிரம்மலோகம், சத்தியலோகம் எல்லாம் சொல்லப்படும். ஹம்சேன யானேன என சொற்கள் பிரம்மா வான்வெளி முழுவதுமே அவரால் வந்து பயணிக்கக்கூடிய தன்மை அவருக்கு உண்டு. அந்த ஒரு அன்னத்தை நினைவுபடுத்துகின்றது. சோ பிரம்மா ஹம்ச என்று அறியப்படுகின்றார். ஏனென்றால் எல்லாவற்றின் சாற்றை அவரால் உறிஞ்ச, அம்சத்தினுடைய அன்னப்பறவனுடைய குவாலிட்டி என்ன, அதாவது மட்டும் எடுத்துக்க மாட்டோம். ஆமா, நீரையும் தன்னை எல்லாம் விட்டுடும். அதனால அதுல என்ன வேணுமோ அது மட்டும் எடுத்துக்கக்கூடிய தன்மை அம்சத்திற்கு உண்டு. அதே போல பண்பை கொண்டவர் வந்து யாரு, பிரம்மர் என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. சோ திரிமாம பரமம் என அண்டத்தில் 3 பிரிவுகள் இல்லையா, மேலுலகம், கீழுலகம், அதுக்கப்புறம் மத்திய உலகம். மேலுலக சூரிய மண்டலம், நடு உலகம் வந்து இந்த புவி, அடுத்து கீழ் உலகம் வந்து நமக்கு கீழே இருக்கக்கூடிய லோகங்கள்.
மேலுலக மண்டலத்திற்கு மேலாக உள்ளது. அவர் 4 குமாரர்களுடன் அவருடைய உலகம் டாப் மோஸ்ட்ல இருக்கிறது இல்லையா. அவர் நாரதருடன் தன் இருப்பிடம் திரும்பினார். ஏனென்றால் அவர்கள் திருமணம் செய்து கொள்ள போவது கிடையாது. நாரதரும் சரி மற்றும் 4 குமாரர்களும் சரி. அவருடன் வந்த மற்ற பிற ரிஷிகள் எல்லாமே மரீச்சி, அத்திரி இவங்க எல்லாருமே அங்கேயே தங்கி விட்டார்கள். ஏனென்றால் இப்போ திருமணம் கர்த முனிவர் அவர்களுக்கு திருமணம் செய்து கொடுக்க வேண்டும். அவர்கள் தாம் கர்த முனிவரின் பெண்களை மணக்க இருந்தனர். ஆனால் அவரின் பிற மகன்களான சனத், சனாதர் இல்லையா, சனதா, அதுக்கப்புறம் சனந்தனர் ஆகிய மற்றும் நாரதர் ஆகியோர் அன்ன வடிவத்தில் வானூர்தியில் திரும்பி சென்றனர். இந்த 4 குமாரர்களும் நாரதரும் நைஷ்டிக பிரம்மச்சாரிகள் என்றால் அதாவது எந்த நேரத்திலையும் கூட அவர்களுடைய விந்துவை வீணாக்காதவர்கள் அப்படின்னு அவங்க முழுவதுமே ஸ்பிரிச்சுவலா இருக்கக்கூடியவங்க. ஏன்னா கொஞ்சம் பௌதீக உணர்வு வந்தாலும் கூட அது ஆட்டோமேட்டிக்கலி ஜெனரேஷன் தான். அதனால அப்படிப்பட்ட நம்முடைய எண்ண ஓட்டங்கள் தான் நம்ம உடல்ல இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கே பாதிப்பு உண்டு. சோ அவங்க அவ்வளவு ஆஸ்டாரிட்டிஸ் இல்லையா தவ வாழ்க்கை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதனால அவங்களுக்கு இந்த இகலோக ஆசைகள் எல்லாம் கிடையாது. அதனால அந்த இகலோக ஆசைகள் இல்லாத போது அதற்குரிய இந்த கர்மேந்திரியங்கள் எல்லாமே வேலை செய்யாது. அதனால அது அத்தகைய ஒரு நிலையில இருக்காங்க நைஷ்டிக பிரம்மச்சாரி. அவர்கள் தங்கள் பிற சகோதரர்களான மரீச்சி முதலியவர்களின் திருமணத்தில் கலந்து கொள்ள முடியாததால் அவர்களின் தந்தை ஹம்சவுடன் திரும்பி சென்றார்கள். சோ அவர்கள் எல்லாருமே திரும்பி சென்றனர் என்று இந்த பதத்துல சொல்லப்பட்டிருக்கு. சோ நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். இன்னும் ஒரு ஸ்லோகம் முடிச்சிடலாமா, சின்னதுதான். ஓகே, கலாவதி மாதாஜி படிங்க. கதேச்சா த்ருதௌ சத்தஹ கர்தமஸ்தேன சோதிதஹ யதோதிதம் ஸ்வது துஹித்ரு பரதாத் விஸ்வ சுஜாம் தததஹ. சுஜாம் அப்படின்னா படைக்கிறது. எஸ், ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ், ஹரே கிருஷ்ணா. கதே சதத்ருதௌ சத்த கர்தமஸ்தேன சோதிதஹ யதோதிதம் ஸ்வது ஹித்ரு பிரதாத் விஸ்வ சுஜாம் தததஹ. கதே அவர் பிரிந்த பிறகு சதத்ருதௌ பகவான் பிரம்மா ஸ்ரத்த ஓ விதுரரே கர்தம முனிவர் தேன அவரால் சோதித்த ஆணையிடப்பட்டு யதா உதிதம் கூறப்பட்டது போல ஸ்வது ஹித்ரு அவர் சொந்த மகள்கள் பிரதாத் ஒப்படைக்கப்பட்டு விஸ்வஸ்ருஜாம் உலக மக்கள் தொகையின் படைப்பாளர்களுக்கு தத பிறகு. மொழிபெயர்ப்பு. ஓ விதுரரே, பிரம்மா பிரிந்து சென்ற பிறகு பிரம்மாவால் கட்டளையிடப்பட்ட கர்தம முனிவர் அறிவுறுத்தியபடி தன் 9 பெண்களை உலகின் மக்கள் தொகையை படைத்த 9 சிறந்த முனிவர்களிடம் ஒப்படைத்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. சோ அவர் இப்போ பிரஜாபதிகள் இல்லையா, அவங்களுக்கு எல்லாமே தன்னுடைய மகள்களை திருமணம் செய்து கொடுக்கிறார். யாரு? கர்த முனிவர். யாருடைய அறிவுறுத்தல் பிரகாரம்? அதாவது பிரம்மருடைய அறிவுறுத்தல் பிரகாரம். கதே சதா கிருதௌ சத்தஹ கர்தமஸ்தேன சோதிதஹ யதோதிதம் ஸ்வது துஹித்ருஹு பிரதாத் விஸ்வஸ்ருஜாம் ததஹ. கதே அவர் பிரிந்த பிறகு சத்ருதௌ பகவான் பிரம்மன் சத்த ஓ விதுரரே கர்த முனிவர் தேன அவரால் சோதித ஆணையிடப்பட்டு. யாரால? பிரம்மரால் ஆணையிடப்பட்டு யயா உதிதம் கூறப்பட்டது போல ஸ்வது ஹித்ருது அதாவது அவர் சொந்த மகள்கள் பிரதாத் ஒப்படைக்கப்பட்டு விஸ்வஸ்ருஜாம் உலக மக்களின் தொகையின் படைப்பாளர்கள். ஸ்ருஜாம் என்றாலே ஸ்ருஜாம் இதெல்லாமே கிரியேஷன் இல்லையா, படைக்கிறது. சோ தத பிறகு. சோ பிரம்மா என்ன செய்தார்? பிரம்மா பிரிந்து சென்ற பிறகு பிரம்மாவால் கட்டளையிடப்பட்ட கர்த முனிவர் என்ன செய்தார்? அவருடைய அறிவுறுத்தலின்படி அந்த 9 பிரஜாபதிகளுக்கு தன்னுடைய பெண்களை திருமணம் செய்து கொடுத்தார். ஆக்சுவலி உலகின் மக்கள் தொகை பர்பஸ் என்ன? இந்த பிரபஞ்சத்தில் உயிர்வாழிகளுடைய தொகையை அபிவிருத்தி செய்வதற்காக ஒப்படைத்தார். நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். வாஞ்ச கல்பத ஆரூபியஷ கிருபசிந்துபியேவ ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்தகி ஜெய். நாமச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ண.